Om Namah Paramarishibhyam Namah Paramarishibhyam Harihi Om Antarayatimirupa Shantaye Shantapavanamachanti Vaibhavam Tamnaram Apushikunjaram Mukhe Manmahe Kimapitundilam Maha Gurur Brahma Gurur Vishnu Gurur Devo Maheshwaraham Guru Sakshat Param Brahma Tasmai Shri Gurave Namah Ishvaru Guru Ratmeti Murti Bheda Vibhaginim Vyomavat Vyapta Dehaya Dakshina Murtaye Namah Yasyantanati Madhyam Nahikara Charanam Nama Gotram Nasutram No jatir na iva banna na bhavati purusho na na pumsam na chastri na akaram no vikaram na hi janivaranam na asti punyam na papam tattvam no tattvam ekam sahaj samarasam sadgurum tam namami sada shiva samarambham shankaracharya madhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam Maunavyakya Prakadita Parabrahma Tattvam Yuvanam Varshishtante Vasad Rishiganairavritam Brahmanishtaihi Acharyendram Karakalita Chinmudram Anandamurtim Swatma Ramam Muditavadanam Dakshina Murtimide Vedantartha Vibhasaka Yayataye Shanta Yasanyasine Nana Vadinagendra Sankhapavaye Yogindra Vandhyayache Mohadvanta Divakaraya Bhagavat Pada Bhitam Bibhrate Tasmai bhashyakrate namostu satatam purnaya bodhatmanim apara sachit sukhavari rashehe yasyormi matram bhuvanam samastam guhahitam tam ramanam gabhiram chintavihinam hridichintayami Deham Rinmayavad Jadatmakamaham Buddhirnatasyastyato Naham Tattadabhava Supti Samaye Siddhatma Sadbhavataham Koham Bhava Yutakuto Varadhiya Drishtvatma Nishthatmanam Soham Spurtitaya Aruna Chalashiva Purno Vibhati Swayam Karuna Purna Sudhabdhem Kabalita Ghana Vishwarupa Kirana Valya Aruna Chalabaramatman Aruno Bhava Chitta Kanja Suvikasaya Tvai Aruna Chala Sarvam Bhutva Stitva Pralina Metachitram Hridyahamityatmataya Nrityasibho Tevadanti Hridayam Nama Ahamitikuta ayati tyanvishyanta pravishtayatyamaladhyam Avagam yasvam rupam shamyatyaruna chalatvaina divabdhav Tyaktva vishayam bahyam ruddha pranena ruddha manasantastvam dhyayan pashyati yogi Dididim aruna chalatvai mahiyam te Tvayarpita manasa tvam pashyan sarvam tavakrititayam Satatam bhajate ananya pritya sajayatyaruna chalatvai sukhe magnaham Shunaprabham somakalavatamsam Panispurat panchasharekshuchapam Pranapriyam naumipinakapanehim Konatrayastham kuladaivatam naham Namami yamini nathalekhalankritakuntalam Bhavanim bhavasantapanirvapanasudhanadim
Chudottam Siddha Chandracharu Kalikam Chanjachikam Bhasvaru Leela Dajja Vilolakam Shalabashrayo Dashagre Spuran Antaspur Jadaparamohati Mirapragbharamuchadayam Chetasadman Yoginam Vijayate Jnana Pradipo Haraham Sharada Sharadam Bhujavadanavadanam Bhuje Sarvada Sarvada Smakam Sannidhim Sannidhim Kriyate Raka Chandra Samanakanti Vadanam Nakadirajastutam Mukanam Apikurvati Suratuni Nika Shavagvaibhavam Shri Kanchi Nagari Vihara Rasikam Shoka Pahantri Satam Yeka Punya Param Parapashupate Akarini Rajate Yontah Pravishya Mamavacham Imam Prasuptam Sanjeevayatya Kila Shaktidhara Swadhamnam Anyam Shahasta Charana Shravanatvagadinu Pranam Namo Bhagavate Purushaya Tubhyam Harihi Om. Tvat Padam Bhujamachayami Paramam Tvam Chintayam Yanvaham Twamisham Sharanam Vrajami Vachasam Twami Vayache Vibhu Viksham Medishatakshushim Sakarunam Divyaihichiram Prarthitam Shambho Loka Guru Madhiya Manasaham Saukyopadesham Kuru. நமக்கு இந்த ஒரு மூணு நாள் பகவத் பாதால் ரச்சனை பண்ண சிவானந்த லஹரி நமக்கு இங்க விஷயம். பகவத் பாதால் சாட்சாத் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமா இருந்து தட்சிணாமூர்த்தி எப்படி மௌனத்தால உபதேசம் பண்ணினாரோ அந்த மௌனத்துக்கு ஒரு அழகு உண்டு. பேசுறத விட மௌனம் இட் இஸ் மோர் மியூசிக்கல், இஸ் மோர் ப்ரொஃபவுண்ட் அண்ட் மோர் கிளியர். பாஷை தெரியாதவாளுக்கும் புரியக்கூடிய ஒரு லாங்குவேஜ் வந்து மௌனம்ங்கிறது. அந்த மௌனத்தில் தட்சிணாமூர்த்தியா ஆச்சாரியால் உபதேசம் பண்ணினான். அந்த தட்சிணாமூர்த்தியே அந்த மௌனத்தோட இன்பம், அந்த மௌனத்தோட ரசம், அது விடாம அநேக கிரந்தங்களை ஆதிசங்கரரா வந்து நமக்கு எழுதி கொடுத்தான். அஜ்ஞானாந்தர்கஹனபதிதான் ஆத்ம வித்யோபதேசைஹி த்ராதும் லோகான் பவதவசிகாதாப பாபச்சியமானான் முக்த்வா மௌனம் வடவிடபினோ மூலதோ நிஷ்பதந்தி சம்போர் மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. ரொம்ப பிரசித்தமான ஒரு ஸ்லோகம் இது. சம்போர் மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. சாட்சாத் பரமேஸ்வரன் ஆச்சாரிய சங்கரரா வந்து
எவ்வளவு மௌனமா இருந்தாரோ அவ்வளவு பேசினார். தன்னோட மௌனத்துக்கு தானே வியாக்கியானம் பண்ணினார். தட்சிணாமூர்த்தியா அவ்வளவு மௌனமா இருந்தார். ஆதிசங்கரரா கிராம் தாரா கல்பத்ரும குசுமதாரா அப்படின்னு சம்ஸ்கிருத அழகு தெரியறவாளுக்கு தெரியும். கிராம் தாரா கல்பத்ரும குசுமதாரா பரகுரோஹோ அப்படின்னு வித்யாரண்யர் விசேஷணம் கொடுக்கிறார். அந்த வார்த்தைகளோட சொல்லோட அழகு அவ்வளவு மதுரமா டைரக்டா ஹிருதயத்துக்கு போகக்கூடியது. வேதாந்தத்தை உபதேசம்ன்றதுங்கிறது ஒரு கலை. அந்த கலை எப்படின்னாக்கா, உபதேசம் பண்ணக்கூடிய குரு ஒரு ஆச்சரியம், அந்த உபதேசத்தை வாங்கிக்கக்கூடிய சிஷ்யனும் ஒரு ஆச்சரியம். உபனிஷத் சொல்றது, ஆச்சரியோ வக்தா குஷலோஸ்ய லப்தா ஆச்சரியோ ஜ்ஞாதா குஷலானுசிஷ்டா. இந்த சொல்லக்கூடியவன் ஒரு ஆச்சரியம், அவன் சொல்றத அப்படியே எடுத்துக்கிறான் பாருங்க, அந்த சிஷ்யன் ஒரு ஆச்சரியம். அந்த சொல்றதுல என்ன ஆச்சரியம் இருக்குன்னா, சாதாரணமா வந்து ஒரு குழந்தைக்கு வந்து நாம இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறோம். பூமி அப்படின்னாக்க, எர்த் அப்படின்னா ரவுண்டா இருக்கும், அதுல கிராவிடேஷனல் போர்ஸ் இருக்கு இப்படின்னு ஒரு குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிற போது, கற்றுக் கொடுக்கக்கூடியவனோட உள்ள அந்த பூமி வரும், கிராவிடேஷனல் போர்ஸ்ங்கிற ஐடியா வரும், அந்த குழந்தையோட மனசுலயும் அதெல்லாம் கிரகிச்சுக்க முடியும் இல்லையா. ஆனால் இந்த பிரம்ம வித்தியை சொல்லக்கூடிய குரு இருக்காரு, அவர் சொல்ற போது அவரோட சித்தம் எப்படி இருக்குன்னா, நிர்விகல்பமா இருக்கு, ஒரு ஐடியாவும் இல்லை அந்த சித்தத்துல, அது ஆகாசம் போல இருக்கு. ஆகாசவாணின்னு சொல்லுவோமே அந்த மாதிரி தான், அது ஆகாசம் போல இருக்கு அவரோட உள்ளம். அந்த அசரீரமான நிர்விகல்பமான நிலையிலேந்து வார்த்தைகள் வெளியில வருது. பகவத்பாதாலே இது சுப்பிரமணிய புஜங்கத்துல சொல்றா, இது கிரஷாபி நிசரந்தி சித்திரம் அப்படிங்கிறா. எப்படிதான் வார்த்தை வருதோ தெரியலங்கிறா, எங்க இருந்துதான் இந்த வார்த்தை வருதோ தெரியல. அந்த மாதிரி அந்த வார்த்தை ஹிருதயத்தில இருந்து வெளியில வர்றது, அப்படி நிர்விகல்பமான நிலையிலேந்து வரக்கூடிய ஒரு சொல், அந்த சொல்ல வந்து கிரகிச்சுக்க கூடணுமான அந்த சிஷியனே பெரியவனா இருக்கணும் இல்லையா. அந்த நிலையிலேந்து இந்த சிஷியனும் கிரகிச்சுக்கிறான்னா, இவன் ஒரு ஆச்சரியம், அவன் ஒரு ஆச்சரியம். இப்ப நான் சொன்னதே நிறைய பேருக்கும் புரிஞ்சிருக்காது. ஆனா அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது நம்ம சொல்றோமே, அது ரொம்ப ஈஸியா புரிய வைக்கிறது இருக்கோ பாருங்க, எப்படியோ புரியறது இல்லையா. இப்ப எல்லாம் நம்ம புரிஞ்சுண்டா தான் ஏத்துப்போங்கிறது கிடையாது. இப்போ நல்ல தியாகராஜ கீர்த்தனம் பாடுறா, நம்ம புரிஞ்சுண்டா ரசிக்கிறோம். யாருக்காக பாடுறவனுக்கே ஒண்ணுமே தெரியாது இல்லையா. தெலுங்கு கீர்த்தனம் இவர் பாடுறவன் அவனுக்கு தோணினா மாதிரி எல்லாம் பிரிச்சு பாடிட்டு இருப்பான். அப்புறம் அதை எப்படி ஆஸ்வதிக்கிறோம், அது ஏதோ. அதனால அது சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஸ்பெஷல் டேர்ம் இருக்கிறதுக்கு, களம்னு பேரு. களம்னு பேரு, களம்னாக்கா இந்த களரவம் அப்படிம்பா, குருவிகள்லாம் கத்துறது இல்லையா, அது கேட்டுட்டே இருக்கு, ஆனந்தமா இருக்கும். குருவி கத்துறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமோ. சில பேருக்கு எல்லாத்துக்கும் மீனிங் வேணும். சில பேர்லாம் வந்து கேப்பா, இந்த நாராயணான்னா என்ன மீனிங் அப்படின்னு, சிவானா என்ன மீனிங் அப்படின்னு, இப்படி எல்லாத்துக்கும் மீனிங் தெரிஞ்சுக்க முடியுமா என்ன. களம் அப்படின்னா மீனிங் ஒன்றும் வேண்டாம், அர்த்தம் ஒன்றும் வேண்டாம், கேட்கிற போது ஹிருதயத்தில் ஆனந்தமா இருக்கு பாருங்க, அதுக்கு களம்னு பேர். களம் தூ மதுர அஸ்புடே அப்படின்னு. களம்னா என்னன்னா மதுரமா இருக்கு, ஆனா ஒன்றும் தெரியல, ஸ்புடமா இல்லை, அதோட மீனிங் எல்லாம் தெரியாது. கேட்கிற போது சில பேர் சத் சங்கத்திலேயே சொல்லுவா, ஒன்றும் புரியாட்டாலும் பரவாயில்ல ஆனந்தமா இருக்கு அப்படின்னு. ஒன்றும் புரிஞ்சுக்கணுங்கிறது ஒன்றும் கிடையாது, புத்தியில் எட்டாட்டாலும் பரவாயில்ல ஆனந்தமா இருக்கு.
அப்படித்தான் இந்த வித்தியை எல்லாம் ஹிருதயத்துக்கு போகிறது. நாட் இன் அன் அகாடமிக் வே, நாட் இன் ஏ ஸ்காலர்லி வே, அது அப்படி உள்ள சி, இட் சீப்ஸ் இன் ஸ்லோலி ஹிருதயத்துக்குள்ளுக்கு. அந்த ஒரு வித்தியை தான் ரிஷிகள் வந்து உபயோகப்படுத்தின மார்க்கம். அதனாலேயே உசந்த பிரம்ம வித்தியைய உபனிஷத் பாஷ்யம் பிரகரண கிரந்தங்கள் எல்லாம் எழுதின ஆச்சாரியாலே எல்லாரும் போய் எட்டுறதுக்காக ஸ்தோத்திரங்களை நிறைய ரச்சனை பண்ணினான். நிறைய ஸ்துதிகள், பக்தி ஸ்துதிகள். எப்படி நாயன்மார்கள்லாம் பதிகம் பாடினாலும், பஞ்சாட்சர பதிகம் எல்லாம் பாடினாலும், அந்த மாதிரியே ஆச்சாரியால் வந்து நமசிவாயா நமசிவாயான்னு பதிகம் பாடி. அநேக ஸ்தோத்திரங்கள், கருணை, அந்த கருணையினால இல்லையா பகவான் ரமணர் அப்படியே அச்சலமான பிரம்ம நிஷ்டையில இருந்தவர். அந்த அருணாச்சல ஸ்துதி பஞ்சகம்ங்கிற அஞ்சு ஸ்துதிகளை நாம படிச்சோம்னா உருகாம இருக்கவே முடியாது. அப்படி ஒரு பிரம்ம நிஷ்டையில இருந்தவர். கருணையால் என்னை ஆண்டனே எனக்குன் காட்சி தந்த அருளிலை என்றால் இருணலி உலகில் எங்கியே பதைத்து உடல் விடல் என்கதி என்னாம் அருணனை காணாது அலருமோ கமலம் அருணனு கருணநாமன் நீ அருணலீசுரந்தங்க அருவியாய்ப் பெருகும் அருணமா மலையனும் அன்பே அன்புரு அருணாச்சல அழன் மெழுகாய் அகத்துணை நினைந்து நைந்து உருகும் அன்பிலி எனக்குன் அன்பினை அருளாது ஆண்டனை அழித்திடல் அழகோ அன்பினில் விளையும் இன்பமே அன்பர் அகத்தினில் ஊறும் ஆரமுதே என் புகழிட நின் இஷ்டம் என் இஷ்டம் இன்பதற்கு என் உயிர் இறையே அந்தாதின்னு சொல்லுவா. ஒரு பாட்டு முடிகிற போது அடுத்து இறையேன்னு முடிஞ்சா இறையுனை நினையும் எண்ணமே நன்னாயனை உனது அருட்கயிற்றாவீர்த்து இறையுயிரின்றி கொன்றிட நின்றாய் என் குறை இயற்றினன் ஏழை. இது கொஞ்சம் அர்த்தம் தெரிஞ்சாலே ஹிருதயம் உருகிவிடும். அன்பே அப்படின்னு பகவான கூப்பிடுற போது பரமேஸ்வரனை வந்து சிவனை வந்து திருமூலர் வந்து அன்பே சிவம் அப்படிங்கிறார். அது ஒரு பாட்டு ரொம்ப பிரசித்தம். சிவம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்புன்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல வந்து காட் இஸ் லவ் அப்படின்பா இல்லையா. ரொம்ப தூய சுத்தமான தமிழ்ல அழகா அன்பே சிவம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அப்படின். யாரு வந்து பகவான் வேறே அன்பு வேறே அப்படின்னு சொல்றாளோ அவளுக்கு பகவானையும் தெரியாது அன்பையும் தெரியாது. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். இன்னொரு அர்த்தம் உண்டு. சிவம்னாக்க ஞானம்னு அர்த்தம், அன்புனாக்க பக்தின்னு அர்த்தம். அப்படி பார்த்தோமானால் பக்தி வேறே ஞானம் வேறே அப்படின்னு யாரு சொல்றாளோ அவளுக்கு இது ரெண்டும் தெரியாதுன்னு அர்த்தம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். ஞானம்னா என்ன அர்த்தம்? ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது ஞானம். ஆத்மாவோட ஸ்வரூபம் என்ன? தஸ்ய பிரியமே வசிரா மோதோ தட்சிண பக்ஷா பிரமோத உத்தர பக்ஷா ஆனந்த ஆத்மா. ஸ்ருதி சொல்றது பிரியமே அதோட ஸ்வரூபம், அன்பே அதோட ஸ்வரூபம், ஆனந்தமே அதோட ஸ்வரூபம். அதனால அதை வந்து தெரிஞ்சுக்கிறது ஞானம், அதுல ஊறது பக்தி, அவ்வளவுதான். அதனால ஞானியோட ஆத்மானந்தம் இருக்கே அதுதான் பக்தி. அந்த ஆத்மாவை வந்து நாம சிவன் கூப்பிடலாம், விஷ்ணுன்னு கூப்பிடலாம். இங்க வந்து சொல்றா அந்த அந்த அனுபவத்துக்கு பேரு தான் சிவம். ஞானிகள் ஹிருதயத்துல நிரந்தரம் எதை அனுபவிக்கிறாளோ அந்த அனுபவத்தை சிவம் அப்படின்னு கூப்பிடுறோம். உங்களுக்கு ஆராதனை பண்றதுக்கு ஒரு ரூபம் வேணுங்கிற போது சிவன் அப்படின்னு சொல்றோம்.
அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அந்த அன்பே சிவமா பரமேஸ்வர ஸ்வரூபமா ஆத்மஸ்வரூபமா அதுல உட்கார்ந்து விடுறாளாம் அப்படியே அமர்ந்திருந்தாரே அப்படின்னா அப்படின்னா அமர்ந்திருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அசங்காம இருக்கிறது. அன்புங்கிறது அவளிருந்து விலகி ஒரு பொருள் இல்லாம அன்பை ஆத்மஸ்வரூபமாவ ஆத்மாவிலேயே பார்த்து விடுறா இல்லையா. உபனிஷத் சொல்றது வெளி விஷயங்கள்ல அன்பு பண்றோம் நாம சொல்றது எல்லாமே சும்மா தான். ஆத்மனஸ்து காமாய சர்வம் பிரியம் பவதி. மைத்ரேயி கிட்ட யாஜ்ஞவல்க்கியர் சொல்றாரம்மா மைத்ரேயி ஆத்மாக்காக தான் எல்லா வஸ்துக்களும் பிரியமா இருக்கு. ஒரு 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 ஹஸ்பண்ட் ஒரு வைஃப் கிட்ட பிரியம் வச்சுருக்காருனா அது அந்த பத்னிக்காக இல்ல தனக்காக தான், தன்னோட பத்னி இல்லையா. ஒரு அம்மா குழந்தை கிட்ட பிரியம் வச்சுருக்காருனா தன் குழந்தையா இருக்கிறதுனால, அசலாத்து குழந்தை கிட்ட அவ்வளவு பிரியம் இல்ல, தன் குழந்தை. இப்படி பார்த்தா சர்வம் பிரியம் பவதி ஆத்மனஸ்து காமாய, எல்லா ஆத்மாவோட ரிஃப்ளெக்ஷன் அதுல தெரியறதுனால பிரியமா இருக்கு. எதுவும் நம்மளோடதுன்னு வரபோது ஒரு பிரியம் வந்துடுறது. உடல் கூட நம்மளோடதுன்னு வந்தபோது பிரியம் வந்துடுறது. உடலை கூட ஒரு சமயத்துல விட்டு விடுறோம். அந்த பிரியம் எங்க இருக்கு அப்படின்னு சூக்ஷ்மமா ஆராய்ஞ்சு பார்த்த ரிஷிகள் உணர்ந்தா பிரியம்ங்கிறது உள்ள இருக்கு, ஆத்மாவில இருக்கு. அப்படி தெரிஞ்சு விட்டானா அவ பிரியமாவே ஆயிடுவான். ஒரு ஒரு விஷயம் நீங்க கவனிச்சதெல்லாம் தெரியும், இந்த சின்ன குழந்தைகள் இருக்கேன், குழந்தைகள் அவளுக்கு யாருக்கிட்டையும் பிரியம் கிடையாது, ஆனா அவளுக்கு எல்லாருக்கும் அவள்கிட்ட பிரியம். குழந்தைக்கு வந்து யாருக்கிட்டையும் ஒன்னா இவாள்கிட்ட போனோம் பிரியம் பிரியம் கிடையாதுன்னா ஸ்பெஷலா ஒன்னும் அட்டாச்மெண்ட் கிடையாது, ஆனா எல்லாருக்கும் அந்த குழந்தைய பார்த்தா ஒரு ஈர்ப்பு. அது காரணம் என்னன்னா அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரு. அது அன்பாவே இருக்கே தவிர அன்பு வைக்கல, பிரியமே அதோட ஸ்வரூபமா இருக்கு இல்லையா. பிரியம் எப்போ ஸ்வரூபமாகும்? எப்ப அகங்காரமே இல்லையோ அப்ப பிரியமே ஸ்வரூபமாயிடும். இந்த அகங்காரம் வரபோது பிரியத்திலேருந்து பிரிஞ்சுட்டோம். நான் அப்படின்னு தோன்ற போதே பிரியத்திலேருந்து நான் ஒரு வேறுபட்ட பொருளா போயிட்டேன். இந்த அகங்காரம் போனா எல்லாமே சுதந்திரமாயிடும், பிரியமே ஸ்வரூபமாயிடும். அந்த பிரியத்துக்கு தான் நாம ஆனந்தம்னு கூப்பிடுறோம், அந்த பிரியத்துக்கு தான் நாம சுகம்னு கூப்பிடுறோம். நம்மளை பொறுத்தவரை அந்த பிரியம் லௌகிக்காளுக்கு ஒரு இஷ்டமான பொருள் வரபோது வரும், கொஞ்ச நேரத்துக்கு வரும் இல்லையா. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லுவானா, ஒரு நாய்க்கு எங்கேருந்தோ ஒரு ஒரு போன் எலும்பு பீஸ் கிடைச்சது, அது கடிச்ச உடனே அதோட நாக்கு உடைஞ்சது, நாக்குலேருந்து ரத்தம் வெளியில வருது. இந்த நாய் என்ன நினைச்சுட்டு தான், இந்த எலும்புலேருந்து தான் ரத்தம் வர்றதுன்னு நினைச்சு திருப்பி திருப்பி கடிச்சுட்டே இருந்ததுதான். இந்த ஒரு உதாகரணத்தை சொல்லி பெரியவாள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரிதான் எனக்கு வந்து இதுலேருந்து பிரிய சுகம் வந்தது, இதுலேருந்து சுகம் வந்ததுன்னு வெளியில ஒரு பொருளை சுட்டி காட்டி இதுல சுகம் இருக்குன்னு நினைச்சுக்கிறான். ஆனா சுகம் இவனுக்குள்ளேருந்து தான் வருது. சுகத்துக்கு வெளியில இருக்கிற எந்த பொருளும் தேவையில்லைங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் தான் நம்ம இன்னைக்கு காத்தால சொன்னோம். சுகமா தூங்குற போது சுகம் எங்கிருந்து வந்தது? ஏ, நம்ம பெட்ல படுத்துட்டதுனால வந்தது இல்லையா. பெட் எல்லாம் மறந்தே போயாச்சு. சில பேர் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல நின்றுண்டே சௌக்கியமா தூங்குறான், எங்க விழ முடியாது, நின்னுண்டே சௌக்கியமா தூங்கினாக்கா நிக்கிறதும் படுத்துக்கிறதும் ஒரே மாதிரி தான் இல்லையா. நின்னுண்டு தூங்கினாலும் பரவாயில்ல, எப்படி தூங்கினாலும் உட்கார்ந்துட்டு தூங்கினாலும், சில பேர் உட்கார்ந்து பக்கத்துல இருக்கிறவ மேல விழுந்துட்டே இருப்பான், அவனுக்கு தானே கஷ்டம். இவனுக்கு கஷ்டமே இல்லை, இவனுக்கு தெரியவே தெரியாது சுகம். அப்போ அது எதுக்கு சொல்றோம்னா, அங்க சுகம் எங்கிருந்து வந்தது? வெளியில ஒரு பொருள் இல்லை இல்லையா. சுகம் ஆத்மாவில இருக்கு, சுகம் அந்தர்யாமியோட ஸ்வரூபம். தமிழ்ல நம்ம அதுக்கு வந்து இயல்பு அப்படிம்போம், நேச்சர், ரியல் நேச்சர்.
அந்த சுகத்தை ஆத்மஸ்வரூபமாவே பரமேஸ்வரனை இந்த திருமூலர் இந்த திருமந்திரம் சொல்றது வழக்கம். மந்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல மந்திரம் அப்படிங்கிறார். இந்த திருமந்திரத்துல இந்த ஒரு பாடல் நாம சொன்னேன், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திரு. தொடர்ந்து பாருங்க பகவான் ரமணர் நான் சொன்ன பாட்டிலையும் அன்புரு அருணாச்சல அப்படிங்கிறார். ஹே அருணாச்சலா, நீ வந்து அன்பு உரு, உன்னை பார்த்தா அழன் மெழுகாய். ஒரு மெழுகை வந்து நெருப்புல போட்டுதானா எப்படி உருகுமோ அந்த மாதிரி அழன் மெழுகாய் அகத்துணை நைந்து நைந்து உருகும் அன்பிலி எனக்குன். எனக்கு அன்பே இல்லைப்பாங்கிற அருணாச்சலம் நாமங்க காதுல விழுந்தா கண்ணிலேந்து அப்படி கண்ணீர் தொதும்பி வெளியில வரும் பகவான் ரமணருக்கு. சரீரத்தை விடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பக்தா இல்லாம அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ பாடுற 1950 ஏப்ரல் 14 ராத்திரி 8:30 மேல அந்த அருணாச்சல சிவ பாடிண்டே இருக்கிற போது அது காதல விழ கண்ணிலேந்து அப்படி கண்ணீர் ததும்பி வெளியில வருது. அந்த நிலையில கண்ணீர் ததும்பி வெளியில வருது. அருணாச்சலம் பின்னால இருக்கு, 8:45 சமயம். அந்த கண்ணீர் ததும்பி வெளியில வர அருணாச்சல நாமத்தை கேட்டு இருக்கார். ஆயிடுத்து மலையில ஒரு ஜோதி பிழம்பு அப்படி, அந்த மலையில போய் பிரகாசம் போய் லயமாகறத எல்லாரும் பார்த்தா ஒரு விசித்திரமான ஒரு நிலை. அந்த நெருப்பே அவர் நெருப்பு ஸ்வரூபம், அண்ணாமலையார் நெருப்பு ஸ்வரூபம், அக்னி ஸ்வரூபம். அந்த ஜோதி பிழம்பா போய் அந்த பிரகாசம் அதுல போய் லயமாகறது. அருணாச்சலேஸ்வரர் ஸ்மரண பண்ணா கண்ணுல கண்ணீர் வரவர் சொல்றா, எனக்கு பக்தியே இல்லை பகவானேங்கிற. இந்த பக்தி இருந்தவாள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு பக்தி இல்லைன்னு. தியாகராஜ சுவாமிகள் ஒரு கீர்த்தனத்துல சொல்றார், பக்தினாலே என்னன்னே தெரியலையே ராமாங்கிறார். ஒரு கீர்த்தனத்துல சொல்றார், எனக்கு பக்தியே தெரியலையேங்கிறார், எனக்கு கொஞ்சம் கூட பக்தி இல்லையே. அன்பிலி எனக்குன் அன்பினை அருளாது ஆண்டு என அழித்திடல் அழகோ. என்னை நீ பிடிச்சுட்டு அதுக்கப்புறம் உன்னோட அன்பு உன்னோட பக்தி கொடுக்காம என்னை சம்சாரத்திலேயே முழுக வச்சு நான் அப்படியே செத்து போயிட்டேன்னா என் வாழ்க்கை என்னத்துக்காச்சு. இந்த ஒரு தாபம் வரணும் ஹிருதயத்துல. இப்படியே நாம இருக்கோமே, ஏதோ கோவில போறோம், நமஸ்காரம் பண்றோம், பூஜை பண்றோம், ஜபம் பண்றோம், அந்த பகவான் நம்ம ஹிருதயத்துல வரலையே அப்படின்னு ஒரு தாபம் உள்ள வரணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், ஒரு ரூம்ல ஒரு திருடன் இருக்கான்னா நெக்ஸ்ட் ரூம்ல வந்து பெரிய பொக்கிஷம் நிறைய பணம் இருக்கு சொர்ணம் இருக்குன்னு இவனுக்கு தெரிஞ்சா இந்த திருடனுக்கு தூங்க முடியுமா? எப்படி உடைச்சு அங்க போய் எடுக்கணும் பாப்பான் இல்லையா? அந்த மாதிரி வாஸ்தவமா நமக்கு பகவான் இருக்காருங்கிற ஒரு கவன ஸ்ரத்த இருக்கானா நமக்கு பகவத் சாட்சா்காரம் வேண்டாமா அப்படின்னு தோண வேண்டாமா உள்ள இல்லையா? அந்த பக்தி வர வேண்டாமா? அதான் கருணையால் என்னை ஆண்டனி எனக்கு உன் காட்சி தந்து அருளிலை என்றால், உன்னோட தரிசனம் எனக்கு கிடைக்கலையானா இருநலி உலகில் ஏங்கியே பதைத்து இவ்வுடல் விடில் என் கதி என்னாம். இந்த இருட்டான உலகத்துல அஜ்ஞானமயமான சம்சாரத்துல நான் அப்படியே பதறி போய் விழுந்துட்டேன்னாக்கா என்னோட கதி என்னத்துக்கு ஆச்சு? இனிமே ஆறா பிறப்பேனோ அடுத்த ஜென்மா எப்படியா இருக்குமோ தெரியாது. இந்த கிருபானந்த வாரியர் சொல்லுவார், சில பேர்லாம் வந்து பக்தி எல்லாம் வேண்டாம், நிறைய நல்ல காரியம் பண்ணினா போறேன்னு நினைச்சிருப்பா. நல்ல காரியம் பண்ணினத்தோட ரிசல்ட் வேற, பகவத் ஞானத்தோட ரிசல்ட் வேற. நல்ல காரியம் பண்ணினா புண்ணியம், புண்ணியம் பண்ணினா நல்லது கிடைக்கும். நல்லது கிடைக்குன்னா என்னன்னா அமெரிக்காவில் போய் நாயா பிறப்போம் அப்படின்னா என்ன, நாங்க நாய ரொம்ப சௌக்கியமா வச்சுப்பாடலாம் எல்லாம் கார்ல வச்சு. இப்ப பாத்துப்போம், இங்கேயே அதுதான் நடக்கு இல்லையா? இங்கேயே அப்ப அமெரிக்காவை விட நம்ம மேல போயிட்டோம் நிறைய விஷயங்கள்ல. அங்கெல்லாம் கூட இவ்வளவு மொபைல் கிடையாது, இவ்வளவு இது கிடையாது. சில சமயத்துல எல்லாம் நம்ம நடந்து போற போது நாய் காருக்குள்ளே இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கணும். புண்ணியத்தோட இஃபெக்ட் என்ன? பிசிக்கல் பிளஷர், அவ்வளவுதான். பர்த்ருஹரி சொல்றார் வைராக்கிய சதகம் 100 ஸ்லோகம், அதுல ஒரு இடத்துல சொல்றார், இந்த புண்ணியத்தோட விளைவை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு பகவானேங்கிறார். என்ன, ஸ்வர்க கிராம குட்டி நிவாச பலதெய்கி புண்ணியக்ரியா விப்ரமேகி,
ஸ்வர்க்கத்துல போய் ஒரு பிளாட் புக் பண்றதுக்கு தான் பிரயோஜனம் அதுங்க. ஸ்வர்க்க கிராம குட்டி நிவாச பலதைகி, ஸ்வர்க்கத்துல போய் ஒரு காலனி, அங்க ஒரு பிளாட், இங்க இருந்தே புக் பண்ணி வச்சிருந்தாச்சு, அதுதான் கிடைக்கும். அதனால பகவத் சாட்சா்காரம் கிடைக்காது. அதனால பகவத் அனுபவத்தை கொடுக்கக்கூடிய அந்த பக்தி இருக்கே, அந்த பக்தி, பக்தி தான் பகவத் சாட்சா்காரம். அஸ்தவத்துல பக்தியோட ரிசல்ட் இல்ல அது, அந்த ஒரு அனுபவம் வருது பாருங்க ஹிருதயத்துல, ஒரு ஆனந்தம், ஒரு நிறைவு, ஒரு ஈஸ்வர உன்மாதம், அந்த நில இருக்கு. எல் லப்துவா புமான் ஸ்தப்தோ பவதி, திருப்தோ பவதி, மத்தோ பவதி, ஆத்மாராமோ பவதி, ந கிஞ்சித் வாஞ்சதே ந சோஜதி, நோத்சாகி பவதி, ந ரமதே நோத்வேகி பவதி. அப்படி அடுக்கின்னு போறார் நாரதர். நாரத பக்தி சூத்திரத்துல பக்தினா என்னன்னா, எல் லப்துவா புமான் மத்தோ பவதி, மத்தன்னாக்கா நல்ல குடிகாரம், அப்படியே இன்டாக்சிகேட்டடா இருப்போம் பாருங்க, எதுவுமே தெரியாம ஃபுல்லா போதை ஏறி கொடுத்தனா அவன் எப்படி இருப்பான், அந்த மாதிரி லஹரி இல்லையா, அந்த சிவானந்த லஹரி. லஹரினா வேவ், அலை, தரங்கம்னு ஒரு அர்த்தம். லஹரினா இந்த உன்மாதம், அந்த பக்தி வந்து அது ஒரு ஏனோ பிசு பிசுன்னு ஒரு பக்தி இல்லை. ஏதோ கோவில் வாசல போனா மலையாளத்துல வந்து கோடாலி நமஸ்காரம் சொல்லுவோம், இவன் கிறிஸ்தியானியா இந்துவாவே தெரியாது, இப்படி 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 என்னெல்லாமோ பண்ணிடு. ஒரு லௌகிக பக்தி இல்லையா, லௌகிக பக்தி, சாமி இருந்தா ஏதோ கோவிச்சுக்காம இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு அப்படின்னு இல்லாம, மத்தோ பவதி, ஸ்தப்தோ பவதி, திருப்தோ பவதி. அந்த முதல் வார்த்தை இருக்கு மத்தஹா, மத்தஹானாக அப்படியே போதை தலைக்கு ஏறி அப்படி இருக்கிறவன மாதிரி ஹிருதயத்துல அந்த சிவ ஆனந்த லஹரி, பரமேஸ்வரன் ஹிருதயத்துல தியானம் பண்ணி வரக்கூடிய ஒரு ஆனந்தம் இருக்கே, ஒரு உன்மாதம் இருக்கே, அந்த லஹரி அவ்வளவு நிரம்பி இருக்கான். மத்தோ பவதி ஸ்தப்தோ பவதி, அசங்காம உட்கார்ந்துருக்கான், சமாதி நிலை உற்று, உடம்பு அப்படியே அச்சலமா நிச்சலமா இருக்கு. திருப்தோ பவதி, நிறைஞ்சு இருக்கு ஹிருதயத்துக்குள்ள. சின்ன ஒரு அன்பு வரபோதே, ஒரு குழந்தை கிட்ட ஒரு தாயாருக்கு ஒரு குழந்தை எடுத்து வச்சுக்கிற போதே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற போது அந்த ஆத்மாவிலேந்து வரக்கூடிய ஒரு நிறைவு இருக்கு பாருங்க, ஒரு சந்தோஷம். திருப்தோ பவதி, அவளை பார்த்தா நமக்கும் நிறைஞ்ச கடல் மாதிரி இருப்பான். ராமர் வந்து வால்மீகி ராமாயணத்துல சுக்ரீவன் போற ராமனை பாக்குறதுக்கு, அப்ப ஒரு விசேஷம் கொடுக்கிறார் வால்மீகி. எப்படி உட்கார்ந்துருக்காருன்னா, இந்த தட்சிணாமூர்த்தி போஸ்ட் சொல்லுவோமே, வலது கால் இடது கால் மேல் போட்டு, வலது கால் கீழே வச்சு இடது கால் மேல போட்டு, அப்படி கை கீழே வச்சு அப்படி உட்கார்ந்து இருந்தா, பிரசன்னம் உததிம் யதா அப்படின்னு, அப்படி அலையில்லாத கடல் மாதிரி, அலையில்லாத ஆழி போல, அந்த ஒரு நிறைவு. திருப்தோ பவதி, அவளோட ஆனந்தம் எங்க இருக்கு, ஆத்மாராமோ பவதி, அவளோட டிலைட் பூராவும் வெளியில எதுலையுமே இல்லை, ஸ்வரூபத்துல தான். ஆத்மாராமோ பவதி ந கிஞ்சித் வாஞ்சதே. பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் என்னன்னா, ஒரு தடவை அது குடிச்சுதானா வாழ்க்கை பூரா உன்மாதம். சகிருத் அதன விதூத துவந்த்வ தர்மா விநஷ்டாஹ. நேத்திக்கு நான் பிரவச்சனத்துல சொன்னேன், அது திருப்பி சொல்றேன், நிறைய பேர் வந்திருக்க மாட்டேன். ராமகிருஷ்ணரை பாக்கிறதுக்கு ஒருத்தர் போன, அது ரொம்ப வேடிக்கையான ஒரு கதை. ராமகிருஷ்ண பரமஹம்சரோட பக்தே ஒரு அம்மா, அந்த அம்மா போய் ராமகிருஷ்ணர்கிட்ட சொன்னா, என்னோட ஆத்துக்காரர் ரொம்ப குடிக்கிறார், ஒரே குடிகாரர் அவர் அப்படின்னு தினமும் போய் அழுதுன்னு இருந்தான். அப்ப ராமகிருஷ்ணர் சொன்னா, அவனை நீ அழைச்சிட்டு வாயேன், கூட்டின்னு வாயேன், எல்லாம் வரமாட்டாரெல்லாம். அப்போ சரி அப்படின்னா, நீ தபஸ் பண்ணு, அவனுக்காக நீ தபஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி
இந்த அம்மாவுக்கு ஒரு நாமத்தை உபதேசம் பண்ணி நீ ஜபம் பண்ணணும். இந்த அம்மா கொஞ்ச நாள் ஜபம், கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு காளிபாத கோஷ்னு பேர் இவனுக்கு. முழு குடியம் ராமகிருஷ்ணரை பார்க்க வரான். வந்தா சந்தியா காலம், இந்த பக்தாள்லாம் வந்து அவள்லாம் பஜனை எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் பேசி எல்லாரும் போயிட்டான். சந்திய காலம் எடுத்தானா ராமகிருஷ்ணர் வந்து எல்லாரும் போய் பகவான் நாமத்தை ஜபம் பண்ண வேண்டிய வேலையின்னு அனுப்பி வச்சுடுவார். அவள்லாம் போயிட்டான். அவள்லாம் போனதுக்கு அப்புறம் ராமகிருஷ்ணர் தனியே உட்கார்ந்து பங்காளியில ராம் பிரசாதோட கீர்த்தனங்களை பாடி அப்படி ஒரு மாதிரி ஒரு அலை மாதிரி அப்படி ஆடின்னு இருக்கார். ஒரு இனண்டேஷன், ஒரு இனிபிரியேஷன், ஒரு லஹரி. எழுந்திருந்து நிக்கிறார், நிக்க முடியல அவருக்கு. இடுப்புல உடுத்தின் இருக்கிற துணியெல்லாம் வந்து கீழே விழருது, உடுத்துருக்கிற துணியெல்லாம் வந்து கீழே விழருது. அப்படியே ஒரு ஸ்விங். இவர் ஜன்னலுக்குள்ளால பார்த்துட்டு இருக்கார். தேவையிலே பெங்காலியில நம்ம இங்கெல்லாம் வந்து சாமின்னு கூப்பிடுவோமோ இல்லையோ, நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் சாமி, கேரளா எல்லாம் சாமின்னு கூப்பிடுவா பிராமணால. பெங்காலியில வந்து டாக்கூரும்பா, டாக்கூர் தேவையிலே என்னன்னா நம்மளை விட பெரிய சரக்கு ஏதோ உள்ள போயிருக்கு போல் இருக்கு அப்படின்னு விட்டு அங்க ஒரு வேலைக்காரன் இருக்கான். அந்த வேலைக்காரன் கிட்ட கேக்குறார், இவர் என்ன சாப்பிடுறாரு அப்படின்னு. அவர் கேக்குறதுக்கும் உண்டு, என்னக்கா சில பேர்லாம் இந்த கஞ்சா கஞ்சா எல்லாம் சாப்பிடுவான், சில இந்த சாக்தர்கள் சில குடிக்க கூட குடிச்சுடுவான், அந்த மாதிரி ஏதோ நினைச்சிட்டு தான் இவன் கேக்குறான். அதுக்கப்புறம் இந்த வேலைக்காரன் சிரிச்சுண்டே, நீ டாக்கூர்கிட்டயே கேட்டுக்கோ அப்படின்னு விட்டான். கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் ராமகிருஷ்ணரை பாக்குற போது பேசுறத கேக்குறார், டாக்கூர் நீங்க போடுறது என்ன? ஃபாரின் சரக்கும் வெளிநாட்டு விஷயமும் ஒண்ணும் வெள்ளக்காரெல்லாம் இருக்கிற டைமோ இல்லையோ அன்னைக்கு. அப்ப ராமகிருஷ்ணர் சொன்னார, இது வெளிநாட்டெல்லாம் இல்லப்பா, இது தனி நாட்டு சரக்கு. ஒரே ஒரு தடவை உள்ள போனா வாழ்க்கை பூரா லஹரி தான். ஒரே ஒரு தடவை, யூ நீட் நாட் அகெயின் அண்ட் அகெயின் டேக் இட், கன்சூம் இட். Once it goes inside, it will not make you an addict. It will kindle what is already in you. வெளியிலேருந்து ஒன்னும் கொடுக்கல, உள்ள ஒரு ஆனந்தம் இருக்கு. வெளியில ஒரு பொருள் எடுத்தால் ஒரு குப்பி எடுத்து குடிச்சு ஆடுறான். வாஸ்தவமா பார்த்தா அந்த ஆனந்தம் இந்த குப்பியில இருக்கிற சரக்குல இருக்கான குப்பின்னா ஆடணும், அந்த பாட்டில் ஆட வேண்டாமா? அந்த பாட்டில் வந்து ஆடல, இவன் தானே ஆடுறான். ஆடுறது காரணம் இவனுக்குள்ளதான் இருக்கு அந்த ஆனந்தம். அந்த உள்ள இருக்கிற ஆனந்தத்தை எழுப்பக்கூடிய அந்த குரு வச்சன லவாத்து இல்லையா. சில பேருக்கு வந்து மகா வாக்கிய சிரவண மாத்திரத்துல உள்ள இருக்கிறது திறந்துடும். ஒரு தடவை அந்த உபதேச வாக்கியத்தை கேட்கிற போதே உள்ள இருக்கிற சத்தியம் மறை நீங்கி மறைப்பொருள் விளங்கும் அப்படின்னு. மறை நீங்கி மறைப்பொருள் விளங்கும். வேதம் பூரா சொல்லக்கூடிய அந்த வஸ்து இருக்கே, அது அந்த கவரிங் விலக, அந்த வெயில் ஆவரணம் விலகி பூர்ணமான அந்த அனுபவம் ஸ்வயம் பிரகாச வஸ்து. அந்த ஒரு ஆனந்தத்தை, அந்த ஒரு பூர்ண நிலையை நம்ம இந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை தான் பார்க்க முடியும். அந்த லஹரி, அந்த உன்மாதம். மத்தோ பவதி ஸ்தப்தோ பவதி, அந்த அப்சல்யூட் நிச்சலம். திருப்தோ பவதி, ஒரு நிறைவு சந்தோஷம். ஆத்மாராமோ பவதி, அவனோட டிலைட் வெளியில எந்த பொருளையும் இல்லை, தனக்குள்ளேயே எந்த வஸ்துவும் இல்லாம ஆனந்தமா இருக்கு. பாஷ்யத்துல ஒரு இடத்துல பகவத்பாதால் சொல்றா, பகிர் விஷய விஹீனாக ஆத்மாராமாக ஸ்வாத்மனியேவ சந்துஷ்டாக திருஷ்யந்தே பிராமணாக. பிராமணாக தான் சொல்றார், ஞானிகள்னு கூட சொல்லல. ஏன்னா ஞானிங்கிற அர்த்தம் தான் அது. பிராமணன் சும்மா பூணல் போட்டுன்னு அர்த்தம் இல்லை. மகாபாரதத்துல எங்கேயுமே சன்னியாசினும்
இல்லாட்டா ஞானிங்கிற வார்த்தைகள் கூட ரொம்ப ரேர் தான், பிராமணஹான் தான் இருக்கும். அந்த பிராமணன் எப்படி இருக்கான்னாக்கா, ஆத்மாராமாக தன்னிலேயே ஆனந்தத்தை அனுபவிக்கிறான், பகிர் விஷய விஹீனாக வெளியில இருக்கிற எந்த பொருளும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும். அந்த நிறைவு, அந்த ஆனந்தத்தை பார்த்தா பாக்குறவாளுக்கே தெரியவே சந்தோஷமா இருக்கான் இல்லையா. அப்ப பாகவதத்துல அந்த அவதூதரை பார்த்து யது மகாராஜா போய் கேட்கிறார், நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களே எப்படி? பகிர் விஷய விஹீனா, வெளியில ஒரு பொருளும் இல்லை. சாதாரணமா ஏதோ ஒரு நமக்கு சந்தோஷப்படுறதுக்கு ஏதோ ஒரு பொருள் தேவைப்படுறது, அதனால சந்தோஷமா இருக்கும்னு அப்படி இல்லை. ஆத்மா ராமாக எதையுமே விரும்பல, சோகமும் இல்லை, ஆசையும் இல்லை, அப்படியே நிறைவா இருக்கா, பூர்ண நிறைவோட குறை இல்லாம இருக்கா. குறை இல்லாம இருக்க ஒரு பிரசித்தமான பாட்டு, குறை ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். குறை இல்லாம இருக்கணும்னா சரீரத்துல யாராலையும் குறையில்லாம இருக்கவே முடியாது, மனசுலையும் குறையில்லாம இருக்கவே முடியாது. அந்த உள்ள இருக்கிற பொருளை தெரிஞ்சுட்டோமானா அதுல குறை இருக்கவே முடியாது. தினமும் நமக்கு சுஷுப்தியில சுகம் வருதுன்னு சொல்றோமே, தூங்குற போது அந்த சுகம் குறை இல்லாத நிலை. அதனாலதான் ஒரு நாளைக்காவது யூ ஆர் நாட் ரெடி டு ஃபோர்கோ தட் ஸ்டேட். வேற எதை வேணா விட்டுடுவோம் இல்லையா. தினமும் பாயசம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பால் பாயசம். ஒரு ஆசிரமத்தில் ஒரு சுவாமி அப்படி ஒரு சம்பிரதாயம் வச்சுட்டு இருந்தார், ஏதாவது பிரம்மச்சாரிக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னாக்கா பிரேக்ஃபாஸ்டுக்கு தோசை, மத்தியானம் தோசை, சாயந்தரம் தோசை, ராத்திரி தோசை, 365 நாள் தோசை. அப்புறம் அவன் தோசையை கண்டாலே மயங்கி விழுந்துடுவான், கோபம் வந்துடும் இல்லையா. பால் பாயசம் ரொம்ப பிடிக்கும்னா தினமும் காத்தால பாயசம், மத்தியானம் பாயசம் சாப்பிட்டு பாருங்கோ, தினமும் பாயசம் சாப்பிட்டு பாருங்கோ, கண்டாலே பிடிக்காது. ஆனா இந்த தூக்க நிலைய மாத்திரம் இன்னைக்கு தினமும் தான் தூங்குறோமே, இன்னைக்கு வேண்டாம். எவ்வளவு வருஷமா தூங்கிட்டு இருக்கோம், அது ஒண்ணுதான் நமக்கு போர் அடிக்காத ஒரு சாமானம். ஏன்னா அங்கதான் யூ ஆர் எக்ஸ்பீரியன்சிங் ஏ பிளஷர் வித்தவுட் ஏ பர்சன், இம்பர்சனல் பிளஷர் இல்லையா. மீதி எல்லாம் தி பர்சன் இஸ் தேர் டு எக்ஸ்பீரியன்ஸ் இட். ஒரு வியக்தி இல்லாம, ஒரு நபர் இல்லாம, ஒரு ஆள் இல்லாம சுகம் மட்டும் இருக்கு. சுகத்தை அனுபவிக்கிறவன் இல்லைங்க, அந்த அனுபவிக்கிறவன் அதுக்குள்ள போய் மறைஞ்சுட்டான், சுகம் மட்டுமா இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்தது, அப்புறம் திருப்பி வந்துட்டோம். திருப்பி கொஞ்ச நேரம் யூ ரிமெயின் வித்தவுட் பாடி அண்ட் மைண்ட் அண்ட் கம் பேக் டு பாடி அண்ட் மைண்ட், பட் யூ ஹாவ் அன் இன்ட்யூஷன் சம்வேர், யூ நோ தட் தட் இஸ் யுவர் ரியல் நேச்சர். சத்குரு கிட்ட எதுக்கு, குரு கிட்ட எதுக்கு போனோம்? குரு நமக்கு என்னத்தை கொடுக்க போறார், அவர் என்ன சொல்ல போறார், உனக்கு உடம்பு இல்லப்பா அங்க போற, உடம்பு மனசு உனக்கு இல்லை. தினமும் இந்த சுஷுப்தி நிலை நமக்கு அதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கு, உடம்பு இல்லாம நாம இருக்கோம், மனசு இல்லாம நாம இருக்கோம், பர்சனாலிட்டி இல்லாம இருக்கோம் இல்லையா. என்னவோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸுக்கெல்லாம் போய் டெவலப் பண்ணிக்கிறோம், ஒரு பர்சனாலிட்டியும் வேண்டாம் நமக்கு இருக்கிறதுக்கு. இம்பர்சனலா யூ ஆர் ஹோல், யூ ஆர் ஃபுல். வித்தவுட் ஈகோ யூ ஆர் ஃபுல், வித்தவுட் பாடி யூ ஆர் ஃபுல், வித்தவுட் மைண்ட் யூ ஆர் ஃபுல். அண்ட் தட் ஃபுல்னஸ் வாஸ் நாட் காட் பை எனி மீன்ஸ், நாட் பை எம்ப்ளாயிங் எனி சாதனா. ஏதாவது சாதனை பண்ணியா அந்த நிலை கிடைக்கிறது? சாதகனே இல்லை அங்க இல்லையா. சரி அப்படின்னா படுத்து தூங்கி நான் போறோமே அப்படின்னு கேட்போம், அதுதான் முடியாது. ஏன்னா தூக்கத்தை பத்தி நமக்கு இப்ப க்வெஸ்டினே இல்லை. தூக்கத்துல யாருக்கும் துன்பம் இல்லை. நமக்கு துன்பம் துக்கம் வர்றது ஜாகிரத்துல தான், வேக்கிங் ஸ்டேட்ல தான். அதனால வேக்கிங் ஸ்டேட்ல தூக்கம் மாதிரியே, ஆனா தூக்கத்தோட ஒரு குறை நமக்கு இல்லை. இப்போ என்னக்கா குறை? என்னக்கா அன்கான்சியஸ்னஸ். அது இல்லாம ஜாகிரதையா தூக்கம் மாதிரியே ஒரு நிலை இருக்கிறத தான் நாம சமாதி அப்படிங்கிறோம், நிர்விகல்பம். இப்ப சொன்னேனே, அது அபிமானமே இல்லை, மனசே இல்லை, பூர்ணமா இருக்கு. யூ ஆர் ஒன் வித் த ஹோல், யூ ஆர் ஒன் வித் த இன்ஃபினிட், யூ ஆர் ஒன் வித் த சோர்ஸ்.
கொஞ்சம் கூட அழகான வார்த்தை. மூலம் சோர்ஸ், அங்க ஒரு நிறைவு இருக்கு, சாந்தி இருக்கு, சுகம் இருக்கு, ஆனந்தம் இருக்கு. அந்த ஆனந்தத்தை இடைவிடாம அனுபவிக்க கூடியவன் தான் ஜீவன் முக்தம், ஞானி. அவ வந்து அதை பரப்பவே வேண்டாம், அவ எங்க போனாலும் அது பரவிண்டே இருக்கும் இல்லையா. அப்ப சிவன் எங்க நடந்தாலும் அவர் கங்கையை எடுத்து வெளியில கொஞ்சம் கொஞ்சமா விடணுமான்னு போற இடத்துல அவர் தலையில இருக்கிற கங்கை வெளியில இப்படி கவு பொங்கி ததும்பி பாஞ்சின் இருக்கும். அந்த மாதிரி ஞானி எங்க போற போதும் அவரோட இயல்பான ஸ்வரூப நிலையோட அந்த சாந்தி இருக்கே தானாவே பரவின் இருக்கும், அந்த சுகம் இருக்கே அது தானாவே பரவின் இருக்கும். அந்த சாந்தியை பரவின்றுதான் பகவத் பாதால் பாரத தேசம் பூராவும் நடந்தார். ஆசே துகிமாச்சலம் நடந்து பூர்ணமா ஞானியா பிரம்மனிஷ்டனா இருந்துட்டு இருக்கிற ஊரெல்லாம் போனார். நமக்கு இமேஜின் கூட பண்ண முடியாது, எந்த வாகனமும் இல்லாத ஒரு காலத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம யாருகிட்டேருந்து எதுவும் கிடைக்கிறதுக்காக இல்லை. வசந்தவதலோகஹிதம் சரந்தா, வசந்த காலம் போற இடத்துல அப்படி பூவை விரிச்சுட்டு இருக்குமோ அந்த மாதிரி. ஓங்காரேஸ்வரத்திலேருந்து காசி, காசியிலேருந்து ஹிமாலயம், ஹிமாலயத்திலேருந்து திருப்பி காசி, பிரயாகம், திருப்பி மாகிஷ்மதி, திருப்பி அப்படியே தெற்கு, தெற்கு பாகம். அந்த ரூட் மேப்பை பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நடந்து அந்த காலத்துல அந்த நடந்த வாழ்க்கை, தே ஹேட் அன் இன்ட்யூட்டிவ் வே ஆஃப் டிராவலிங். நமக்கு அதெல்லாம் லாஸ் ஆயிடுத்துப்போம். இனிமே கொஞ்ச நாள் ஆனா ட்ரெயின்ல போறதுங்கிறது கூட நமக்கு பயங்கரமா இருக்கும். இப்ப நினைக்கிறதுக்குள்ள வேற இடத்துக்கு ஃபிளைட்ல போயிடுறோமா. நடந்து போயிட்டு இருந்தாள் இல்லையா அந்த அந்த ரூட். இப்போ ஆச்சாரியால் சரித்திரம் எழுதி இப்பதான் பூர்த்தி பண்ணேன் மலையாளத்திலையும் தமிழ்லயுமா. அது பார்த்தா அவ்வளவு பிரமிப்பா இருக்கு. கேரளத்திலேருந்து மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷிலேருந்து அப்புறம் அந்த விந்தியனை தாண்டி காசி, காசியிலேருந்து அப்புறம் பத்ரி, பத்ரியிலேருந்து திருப்பி அப்படியே வந்து பிரயாக், பிரயாகிலேருந்து மாகிஷ்மதி நர்மதே கரை, அங்கேருந்து திருப்பி மெதுவா தட்சிணத்துக்கு, அப்புறம் தட்சிணத்திலேருந்து அப்படி திருப்பி தமிழ்நாடு வழி அப்படி ஆந்திரம், கர்நாடகம், குஜராத், பாகலிக்க தேசம், காந்தாரம், அப்படி காஷ்மீர். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எதுக்கு நடந்தா? அவ ஒண்ணு நடக்கல, ஏதோ ஒரு மகாசக்தி அந்த சரீரத்தை பிடிச்சுக்கிறது. ரமண பகவான் ஒரு பக்தர் கேட்கிற போது சொல்றார், ஞானிக்கு என்ன ஆகிறது அப்படின்னாக்கா அவருக்கு எப்ப சாட்சா்காரம் வந்துடுதோ அப்பவே என்ன நடக்கிறதுன்னா அவரோட சரீரம் வந்து நேச்சர்ல இருக்கிற போர்சஸ் இருக்கே அது மாதிரி ஆயிடும். இடி மின்னல் போல இல்லையா? இடி மின்னலுக்கு ஏதாவது நல்லது கெட்டது இப்படி அப்படின்னு தெரியுமா? சுனாமி வருது, சுனாமியை போய் உங்களுக்கு அரெஸ்ட் பண்ண முடியுமா? இத்தனை வேற கொந்ததுன்னு இல்லையா? அதை ஏதாவது நல்லது பண்ணிட்டுனா உங்களுக்கு அதுக்கு போய் ஏதாவது அவார்டு கொடுக்க முடியுமா? ஒண்ணும் கிடையாது. அது ஒரு போர்ஸ் இல்லையா, நேச்சர்ல இருக்கிற ஒரு போர்ஸ், சுனாமி வரா மாதிரி. அந்த மாதிரி தான் இந்த பெரிய பெரிய வைபவங்கள்லாம். அவ பண்ற வேலையும் அப்படிதான், அவளுக்கு ஈகோவும் கிடையாது. அவளை இந்த நேச்சர்ல இருக்கிற போர்சஸ் எல்லாம் எது இயக்கிறதோ எது நடத்துறதோ அந்த போர்ஸ் தான் அவளை நடத்துறது, அந்த போர்ஸ் தான் நம்மளையும் நடத்துறது. ஆனா நம்ம அகங்காரம் அதுக்கு குறுக்கே நின்றுட்டே இருக்கும், புரிஞ்சுக்க விடுறதில்ல. அந்த போர்ஸ் வந்து நடத்தினதுதான் அந்த அந்த வாழ்க்கையில அதுக்கு இடையூறு இல்லாம இருந்துருக்கு. ரமண பகவான் பார்த்தேன்னா திருவண்ணாமலை பார்டரை விட்டு வெளியில போல, ஆதிசங்கரர் ஒரு இடத்துலயும் இல்லாம யாத்திரை பண்ணிட்டே இருந்திருக்கார். ரெண்டு பேரும் ஒரே காரியத்தை சாதிச்சா, இருந்த இடத்துல உலகம் பூரா வந்தது இவருக்கு. இருந்த இடத்துல ஆதிசங்கரருக்கு எல்லா இடத்திலையும் முக்கு மூலையும் டிராவல், ஜனங்களுக்கு நடுப்புல போற, ஒன்னு கங்கை மாதிரி ஒன்னு இமாலயம் மாதிரி. இமாலயம் அசங்காம இருந்தது, கங்கை எல்லா இடத்துக்கும் இறங்கி போறது இல்லையா, நீர் மாதிரி. அந்த மாதிரி ஆச்சாரியால் போற போது
பாரதத்துல சம்ஸ்காரத்துல என்னென்ன இருந்ததோ எல்லாத்தையும் தான் தன்னோட சொரூபமாவே பாவிச்சென்றார். நிர்குணமான ஞானி அவர் ஜீவன் முக்தானந்த லஹரின்னு ஒரு கிருதி எழுதியிருக்கார். ஜீவன் முக்தர் எப்படி இருப்பார் அப்படின்னு அந்த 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 கிரந்தத்தை பார்த்தேன்னா தெரியும், அவன் எல்லாருக்கிட்டையும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான். லௌகிகால்னா லௌகிகால் கூட, பண்டிதாள்னா பண்டிதாள் கூட, ஒன்னும் தெரியாதவானா அவா கூட. நிறைய மகான்கள் அப்படி இருந்தா பார்த்தா தான் தெரியும். காஞ்சி பெரியவா இருந்தாலே பெரியவா மியூசிஷியன்ஸ் வந்தா அவள்கிட்ட பேசுவான், அவள்கிட்ட மியூசிக் பத்தி பேசுவார். ஒரு இன்ஜினியர் வந்தா அவன்கிட்ட இன்ஜினியரிங் பத்தி பேசுவார். ஒரு ஆர்கிடெக்ட் வந்தா அவங்ககிட்ட ஆர்கிடெக்சரை பத்தி பேசுவார். ஒரு அமெரிக்காவில இருந்து வந்தா அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டேட் பத்தி எல்லாம் பேசிட்டு இருப்பார். ஒன்னும் தெரியாத ஒரு கிராமத்துக்காரன் வந்தா அவ கிராமத்தை பத்தி, அவ குலத்தை பத்தி, அவ வம்சத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருப்பான். அது வந்து அப்போ கவனிச்சவாளுக்கு தெரியும், ஐடென்டிபிகேஷன் தான். அது ஒன்னும் ரெடிமேடு, அவர் அவ்வளவு ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். இவ்வளவு ஞாபகம் வச்சுனா பைத்தியமே பிடிச்சு போயிடும். இது ஞாபகம் இல்ல, கண்ணாடி மாதிரி. கண்ணாடி முன்னால யாரு போய் நிக்கிறாளோ அவ பர்ஃபெக்டா தெரியவா. கண்ணாடியில இருந்து அவ விலகிவிட்டாளோ ஒன்னும் தெரியாது. அந்த சமயத்துல யாரு முன்னால வரானோ அவ அப்படியே எடுத்துக்க வேண்டியது, அவள்கிட்டயே விட வேண்டியது, அவ்வளவுதான். அந்த பக்கம் போனாலும் அவ ஸ்படிகம், கண்ணாடியில ஒன்னும் ஒரு மார்க் இல்ல, அந்த மாதிரி இருப்பா. அந்த பக்கம் போனா ஒண்ணுமே கிடையாது. யாரு முன்னால வராளோ அவள் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டியது, அவ்வளவுதான். அந்த மாதிரி இருந்த ஒரு நிலை அந்த மகான்கள் கிட்ட இருந்திருக்கு. அதனாலதான் அந்த உலகமும் அவள்கிட்ட அப்படி ரியாக்ட் பண்ணிட்டு. ஆச்சாரியால் அப்படி பாரதத்துல போற போது அநேக சம்பிரதாயங்கள் இருந்ததுல சாக்தர்கள் தேவி உபாசகர்களை பார்த்தா அவர் தேவி பக்தர் ஆயிடுவோம். சௌந்தர்ய லஹரி, இன்னும் எத்தனையோ தேவி ஸ்தோத்திரங்கள்லாம் எழுதியிருக்கார். அம்பாளை ஸ்துதிக்கிற போது அம்பாளை எப்படி ஸ்துதிக்கணுமோ அப்படியே தேவி பக்தராவே. விஷ்ணுவை ஸ்துதிக்கிற போது அப்படியே வைஷ்ணவர். சிவனை ஸ்துதிக்கிற போது அப்படியே சைவர். அந்த சாப்தோபகி சைவஹா வியவஹாரே து வைஷ்ணவஹா அப்படின்னு சொல்லுவா அவரு. பகவத் பாதாளுக்கு ஒரு விசேஷனம், உள்ள சாக்தர் வெளியில சைவர், வியவஹாரத்துல வைஷ்ணவர்ம்பா. அது என்ன அர்த்தம்னா, அந்த சாக்தஹானா அம்பாளோட ஹிருதயம், பகிஷைவஹானா பாக்கிறதுக்கு விபூதி ருத்ராட்சத்தோட இருக்கிறதுனால சைவர். வைஷ்ணவர் எல்லாருக்கிட்டே எப்படி சமத்துவம், வெறுப்பு இல்லாம இருக்கிறது, பிரியமா இருக்கிறது, எல்லாருக்குள்ளேயே பகவானை பாக்கிறதுங்கிற அந்த வைஷ்ணவ தர்மம் இருக்கு, அதை கடைபிடிக்கிறது. இப்படி எல்லாமும் ஒரு ஜீவன் முக்தன் கிட்ட, நதிகள் வந்து கடல்ல நிறைஞ்சு இருக்கிற மாதிரி ஜீவன் முக்தர்கிட்ட எல்லா சமயங்களும் இருக்கு, எல்லா சம்பிரதாயங்களும் எல்லா சிஸ்டம்ஸும் இருக்கு. அப்படியே ஆச்சாரியால் வந்து காஷ்மீரத்துல இருக்கிற போது அங்க இருக்கிற சாக்தர்கள் பிரத்யபக்ஞா தர்சனம்னு பேரு. சைவர் காஷ்மீர சைவம் ஒன்னு உண்டு, இதெல்லாம் ஜெனரல் நாலேஜ், அவ்வளவுதான். காஷ்மீர சைவம், அதுக்கு சிவாத்வைதம்னு பேரு. ரொம்ப நம்ம அத்வைத மதத்துக்கிட்ட ரொம்ப பக்கத்துல இருக்கிறது இந்த காஷ்மீர சைவம். ரொம்ப அற்புதமான ஒரு தர்சனம். அவள்கிட்ட பேசி அவளை கன்வின்ஸ் பண்ற இடத்துல தான் இருந்து சௌந்தரிய லஹரிய எழுதினார் அப்படின்னு சொல்லுவா. அது நிறைய கதைகள் உண்டு சௌந்தரிய லஹரி விஷயத்துல. சில பேர் ஆச்சாரியால் எழுதலன்னே வாதம் பண்றவாளும் உண்டு. இருந்தாலும் அதுவும் சௌந்தரிய லஹரி ரச்சனை அங்கன்னு சொல்றது வழக்கம். அந்த மாதிரி விஷ்ணு புஜங்கம், ஹரிமீடே ஸ்தவம் அப்படின்னு 40 ஸ்லோகங்கள் பத்ரிகாசிரமத்தில் எழுதினது, பத்ரியில் எழுதினது. அந்த 40 ஸ்லோகங்களும் பார்த்தோம்னா உபனிஷத்து பூரா அதுக்குள்ள இருக்கு. ஹரிம் ஈடே அப்படின்னு முடியும். ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் உபனிஷத் மந்திரங்கள்லாம் அடங்கியிருக்கு. இப்போ எல்லா அம்மாமாரெல்லாம் எல்லாரும் சௌந்தரிய லஹரி படிக்கிறார். இந்த சௌந்தரிய லஹரி வந்து ரொம்பவும் கூட கிரந்தம்,
அது பொது ஜனங்களுக்கு பொது மக்களுக்கு இருக்கிற கிரந்தம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுல சாக்தம் இருக்கு, தந்திரம் இருக்கு. அதனால சில பேர்லாம் வந்து எங்கிட்ட வந்து நீ சௌந்தர்ய லஹரி சொல்லுங்களே அம்மா எனக்கு தெரியாதுன்னு வேணாம். அது வெளியில பிரவச்சனம் பண்றதுக்கு இருக்கிற ஒரு கிரந்தம் இல்லை. இருந்தாலும் பெரியவாள்லாம் சொல்லியிருக்கான், அதுல எல்லாத்தையும் சொல்லாம எல்லாருக்கும் உபயோகப்படுற மாதிரி அதோட மகிமையை காட்டுற மாதிரி இருக்கிற ஸ்லோகங்களை எடுத்து வியாக்கியானம் பண்ணியிருக்கான். ஆனால் இப்ப நாம் எடுத்துட்டு இருக்கோமே சிவானந்த லஹரி, அது போல ஒரு கிரந்தமே கிடையாது. அவ்வளவு அழகு, அவ்வளவு பக்தி, அவ்வளவு பக்தி ரசம். நம்ம இப்ப சிவானந்த லஹரியை பூராவும் சொல்ல போறதில்ல, எவ்வளவு ரெண்டு ஸ்லோகமோ மூணு ஸ்லோகமோ போகுமோ அவ்வளவுதான். ஆனா ஜஸ்ட் அது இன்ட்ரடக்ஷன், அவ்வளவுதான். அதோட அழகு, அந்த பாஷையில இருக்கிற அழகு, அதுல இருக்கிற பக்தி, அதுல இருக்கிற அனுபவ ரசம், அது எல்லாருக்கும் தகுந்த ஒரு கிரந்தம். வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொல்லுக்கு சொல்லுக்கு அழகுது. அது ஆச்சாரியர்கள் எழுதினது எங்கனாக்கா ஸ்ரீசைலத்துல ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்கள்ல ஒண்ணு, பயங்கரமான காடு, காஞ்சி பெரியவா கூட ரொம்ப க்ளோஸா இருந்த ஒரு மாமா மெட்ராஸ்ல இருந்தா. சில பேருக்கெல்லாம் தெரியலாம் பான்ஸ் நாராயணன் பேர் அவருக்கு. பகவான் ரமணர் கூட இருந்திருக்கார், அவர் ரமண பகவானையும் பார்த்திருக்கார். அக்ஷரமணமால சொல்லிட்டு இருந்தேன் சென்னையில, பிரவச்சனம் முடிஞ்சு வந்து கார்ல உட்கார்ந்த உடனே வந்து ரொம்ப பிரியமா வந்து பின்னால வருவர். அப்ப வந்து சொன்னார், இனிமே நான் எத்தனை நாள் இருப்பேனோ தெரியாது, பெரியவா கூட ரொம்ப க்ளோஸா இருந்தேன், சில ஏதெல்லாமோ விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லணும், ரொம்ப ஆசையா இருக்கு, நிறைய விஷயம் மறந்து போயிடுத்து. ஒரு சமயம் பெரியவா என்கிட்ட சொன்னா, உனக்கு எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது எல்லாம் தேவ ரகசியம், எல்லாம் மறந்து போயிடட்டும் உனக்கு அப்படின்னாலும். நிறைய மறந்து போயிடுத்து எனக்கு. ஆனா இப்போ ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, நாங்க ஸ்ரீசைலத்துல இருந்தோம். இதெல்லாம் அந்த ஒரு ரொம்ப அந்த சித்திரம் முன்னாலேயே வருது எனக்கு சொல்றது. ஸ்ரீசைலத்துல இருந்தப்போ சிவராத்திரி சமயம், ஒரு நாளை காத்தால 4 மணிக்கு முன்னாலேயே அப்படி குச்சியால என்ன அப்படி தட்டினா, பக்கத்திலேயே படுத்துட்டு இருந்தோம், குச்சியால இப்படி தட்டினா முழிச்சுன்னு, வாங்கோ வா அப்படின்னு கூப்பிட்டா, நாங்க 2-3 பேர் கூட இருந்தவாள்லாம் கிளம்பினோம் கூட. அப்படியே அந்த காட்டுக்குள்ள போய் ஒரு கல்லால் விருட்சம், அந்த கல்லால் வந்து அப்படி அந்த ஆள்ல இருந்து இப்படி கயறு மாதிரி வடம் இப்படி கீழே வந்துட்டே இருக்கும், நிறைய விரும்பும். அதுல தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்த விருட்சம், அந்த கல்லால் விருட்சத்தை காட்டி இதுதான் கல்லால், இங்கதான் பகவத் பாதால் வந்து அநேக வருஷங்கள் முன்னால வந்தபோது உட்கார்ந்துட்டான், இங்க இருந்துதான் சிவானந்த லஹரி எழுதினான், நான் இப்ப இங்க உட்கார போறேன், நானா கண்ணை திறக்கிற வரை என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதனால பக்தால யாரையும் பக்கத்துல வர விட வேண்டாம், நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும், அதுக்குதான் உங்களை கூட்டின்னு வந்தேன், அதனால நீங்க கொஞ்சம் தூரமா தூரத்துல நின்றுட்டு யாரும் பக்கத்துல வராம கவனிச்சுங்கோ அப்படின்னு சொல்லி, காத்தால 4:45 மணி கண்ணை மூடிண்டு அப்படியே அங்க உட்கார்ந்துடா, நாங்க பார்த்துட்டே இருந்தோம், அவருக்கு சொல்ல சொல்ல கண்ணுல கண்ணீர் வருது, அப்படி அசங்காம இப்ப ஸ்தப்தோ பவதி அப்படின்னு சொன்னேன்னு, அந்த மாதிரி அப்படியே நிச்சலமா காத்தால 4:30 மணிக்கு உட்கார்ந்துட்டவர் சாயங்காலம் 5:00 மணி 5:15 மணி சாயந்தரம் வர வரைக்கும் யாரையும் நாங்க பக்கத்துலயும் வர விடல, நாங்களை யாரும் அவரை டிஸ்டர்பும் பண்ணல, ஒரு சலனம் இருக்காம அந்த மூர்த்தியை பார்த்திருந்தவா சிலை வடிச்சு வச்சா அது அப்படியே தட்சிணாமூர்த்தி உருவமா இருக்கும், அந்த மாதிரி அப்படி அனுபவிச்சவாவா, அந்த மாதிரி இருந்த அந்த ஒரு இன்சிடென்ட்.
அவளுக்கு ஆச்சார அவ பெரியவாகிட்ட இருந்த பக்தியில அவர் நிறைய அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசினார். இந்த ஒரு இன்சிடென்ட் எனக்கு அப்படியே உள்ள இருந்தது. அந்த சமாதி ஸ்திதி தியானம் அப்படிங்கிறது எப்படி நமக்கு வரும்னா, யாராவது மகான்கள் இருக்கிறத நேரடியா பார்த்தோம்னா வந்துடும். இல்லைன்னா இப்ப அப்படி இருந்தான்னு சொல்ற போதே நிறைய பேருக்குள்ள பீஜம் விழுந்துடும். அது இப்போ காஞ்சி பெரியவாங்கிறது இல்லை, யாரா இருந்தாலும் எந்த மகான்களா இருந்தாலும் ரிஷிகளா இருந்தாலும் அவ அந்த சமாதி நிலையில இருந்தா அப்படின்னு சொல்றது நாம கேட்கிற போதே நம்ம நிலை நமக்குள்ள அந்த நிலை உள்ள வந்துடும். ஏன்னா அது நமக்கு சுரூப நிலை. அதனால அது நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிரகாசமாகறதுக்கு ஏதோ ஒரு வெளியில ஒரு தூண்டுத்தனல் தான் ஒரு வார்த்தைகள். அப்படி அந்த அங்க இருந்து ஸ்ரீசைலத்துல தான் இந்த சிவானந்த லஹரிங்கிற 100 ஸ்லோகங்களை பகவத் பாதால் ரச்சனை பண்ணினான். ஏன்னா சிவானந்த லஹரியிலேயே இந்த ஸ்ரீசைலம் வருது, வேற எந்த ஊரும் வரல. சந்தியாரம்ப விஜம்பிதம் ஸ்ருதி சிரஸ்தானாந்தராதிஷ்டிதம் சேவே சப்ரேம பிரமராபிராமம் அசகிருத் சத்வாசனாவிஷ்கிருதம் சேவே ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவாலிங்கிதம். மல்லிகார்ஜுன மகாலிங்கம்னு பேரு இந்த ஸ்ரீசைலத்துல பரமேஸ்வரனுக்கு, மல்லிகார்ஜுனன் பேரு. மல்லிகை புஷ்பத்தினால அர்ஜுனன் வந்து பகவானை அர்ச்சனை பண்ணி பாசுபதாஸ்திரத்தை பெற்ற இடம் அப்படின்னு புராணம் சொல்றது. இங்கதான் பகவான் வந்து ஆதி கிராதனா வந்தார். கிராதமூர்த்தி அர்ஜுனன் கிட்ட சண்டை போட்டாரோ இல்லையோ, அதனாலதான் ஆதிகிராத மாமகமனக்காந்தார சீமாந்தரேங்கிறார் சிவானந்த லஹரியில வந்து, ஹே ஆதிகிராதா அப்படின்னு கூப்பிடுறார். அது இல்லாம வேடிக்கையா ஒரு ஸ்லோகம் சிவானந்த லஹரியில வரது. லாஸ்ட்ல பகவத்பாதால் சொல்றார், நான் இவ்வளவு கதர்றேன், இவ்வளவு பிரார்த்தனை பண்றேன், நீ கொஞ்சம் கூட அசையாம இருக்கியே அர்ஜுனா, அடிச்சான் நீ அவனுக்கு போய் அனுகிரகம் பண்ண. ஒரு சாக்கிய நாயனார்னு ஒரு பக்தர் வந்து கல்லை விட்டு அடிச்சான், அவனுக்கு போய் அனுகிரகம் பண்ண. எங்காத்துலயும் நல்ல குழவி உலக்க குச்சி எல்லாம் இருக்கு. இப்ப இந்த நதிபிகி நுதிபிகி பூஜா விதிபிகி தியான சமாதிபிர் ந துஷ்டா. நான் நமஸ்காரம் பண்ணேன், ஸ்துதி பண்ணினேன், தியானம் பண்ணினேன், சமாதி பண்ணி நீ சந்தோஷப்படல அப்படின்னா அஸ்மனாவா, அஸ்மன்னாக்கா அம்மி குழவி, முசலையனவா, முசலம்னா அந்த உலக்கேன்னு வேணா சொல்ல, உலக்க இதெல்லாம் எடுத்துட்டு வரணுமானா நானும் வேணா போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சண்டை போடணும்னா அது ரெடி. ஏன்னா சண்டை போட்டு தான் அங்க அனுகிரகம் அர்ஜுனனுக்கு. அதனால உன்னை அடிச்சாதான் நீ அனுகிரகம் பண்ணுவேன், நம்ம வேணா அதெல்லாம் எடுத்துட்டு வரேங்கிற அந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. இதுல எல்லாமே பார்த்தோம்னா அந்த மல்லிகார்ஜுன மகாலிங்கம் நாகார்ஜுனன் தபம் பண்ணின இடம் அப்படின்னு சொல்றவா உண்டு. அந்த ஸ்ரீசைலத்துல பகவத் பாதாள இன்னொரு கிருதி யோக தாராவலின்னு பேர். அந்த யோக தாராவலியிலையும் முடிவில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்றா, ஸ்ரீசைலத்தில் ஏதாவது குகையில நான் அப்படி சமாதி ஸ்திதியில இருக்கேன், அப்படி இருக்கிற என்னோட மேல எப்படி சமாதியில் இருக்கணும்னா அந்த மரத்தில் இருக்கிற அந்த வள்ளி இருக்கே கொடி, அந்த கொடி வந்து என் மேல சுத்திக்கணும், என் அசங்காம இருக்கிற உடம்புல இருக்கிற அந்த காதுல இருக்கிற ஓட்டையில எல்லாம் குருவிகள் வந்து கூடு கட்டணும், அந்த மாதிரி நான் அந்த ஸ்ரீ ஸ்ரீசைல ஸ்ருங்க குஹரேஷு கதோபலப்ஸ்யே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சமாதி நிலை எனக்கு எப்ப வரும். அந்த மாதிரி அனுபவிச்ச ஒரு இடம், ரொம்ப பயங்கரமான காடா இருக்கிற இடமா இருந்திருக்கு, இப்பவும் கூட அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கிற அந்த ஸ்ரீசைல க்ஷேத்திரத்துல தான் பகவத் பாதா இந்த மதுரமான சிவானந்த லஹரிங்கிற 100 ஸ்லோகம், அந்த வார்த்தையே கேட்க அவ்வளவு அழகா இருக்கு இல்லையா, சௌந்தர்ய லஹரி சிவானந்த லஹரி. சிவானந்த லஹரியில சிவானந்த லஹரிங்கிற வார்த்தை வருது, ஆனா சௌந்தர்ய லஹரியில ஒரு இடத்துல கூட சௌந்தர்யங்கிற வார்த்தையே வரல. அந்த வார்த்தையே உபயோகப்படுத்தல, அது ஒரு ஆச்சரியம். இங்க பார்த்தேன்னா அது பெரியவா தெய்வத்தின் குரல் அதை எடுத்து சொல்றான்,
இந்த சிவானந்த லஹரி அப்படிங்கிற வார்த்தை ஸ்பெஷலா இதுக்குள்ளேயே வருது. கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதபலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் பவது மே சிவாபியாம் அஸ்தோ கத்ரிபுவன சிவாபியாம் ஹிருதி புனர்பவாபியாம் ஆனந்த ஸ்புரதனுபவாபியாம் நதிரியம். முதல் ஸ்லோகத்துல பார்வதி பரமேஸ்வராளை ரெண்டு பேரையுமா இருமையில ஸ்துதிக்கிறது, ரெண்டு பேரையுமா சேர்த்தியே ஸ்துதி பண்ற, பிரிச்சில்ல. காளிதாசன் வந்து வாகர்த்தாவிவ பிரதிபத் வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜகதஹா பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ அப்படின்னு ஸ்துதிச்சார். வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ, வாக்கும் அதோட பொருளும் போல இணங்கி இருக்கிறவா. வாகர்த்த பிரதிபத்தையே ஜகதஹா பிதரௌ வந்தே, தமிழிலேயே வந்து பரமேஸ்வரனை வந்து அம்மையப்பன்னு கூப்பிடுறது வழக்கம். அம்பாளை வந்து பரமேஸ்வர சுரூபமாவே ஆராதனை பண்றது வழக்கம். இப்போ பிரசித்தமா இருக்கிற மூக பஞ்சசதி ஸ்லோகத்திலையும் அப்படி வருது. இன்னமும் ராகா சந்திர சமான காந்தி வதனாம் நாகாதி ராஜஸ்துதாம் மூகானாமபி குர்வதி சுரதுனி நீகாஷ வாக்வைபவம் ஸ்ரீகாஞ்சி நகரி விஹார ரசிகாம் ஷோகாபஹந்த்ரீ சதாம் ஏகா புண்ணியபரம்பராம். இவ்வளவு வர்ணிச்சு விட்டு அவள் எப்படி இருக்கா, அம்பாள் எப்படி இருக்கானா, பசுபதே ஆகாரிணி ராஜதே. அவளோட ஃபார்ம், அந்த ஃபார்ம் அவளுக்கு ஸ்பெஷலா ஒரு ஃபார்ம் இல்லையா, சிவனோட ரூபம் தான் அவளோட ரூபங்கிற அந்த பரமேஸ்வரனோட உருவம் இருக்கே அது அவளோட தான், அவளே தான் பசுபதே ஆகாரிணி ராஜதே. அந்த பரமேஸ்வரனோட ஸ்வரூபம் இருக்கே அதுவே அம்பாளோட ஸ்வரூபம், சிவனோட ஸ்வரூபம் இருக்கே அதுவே அம்பாளோட ஸ்வரூபமா இருக்கு. அவள் வேற இல்லை, அவன் வேற இல்லை, அதனால சிவனை வந்து அம்மையப்பன் மாதிருபூதேஸ்வரர் அப்படின்னு கூப்பிடுறது வழக்கம். பரமேஸ்வரன் ஆராதனை பண்றவா அம்பாள்னு ஸ்பெஷலா ஆராதனை பண்றதுக்கே இல்லை, அதுக்குள்ள அடங்கி கொடுத்தது. சிவன் வேற இல்லை, சக்தி வேற இல்லை, அம்மையும் அப்பனும் ஆயனை பூமியில் ஆக்கி அழித்து அம்மகிமாயையின் ஆழ்கடல் வீழ்ந்து யான் ஆழ்ந்திடும் உன் என் மனம் மன்னி இழுத்து உன் பதத்தில் இருத்தினையால் சின்மயனாம் அருணாச்சல நின் அருள் சித்திரம் என்ன. ரமண பகவான் உன் பாட்டு நவமணி மாலை. அம்மையும் அப்பனும் ஆயனை, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீ வந்து எனக்கு பின்னாலே என் அம்மையப்பனா என் பின்னாலே இருந்து என்னை ஆக்கி அழித்து பக்குவப்படுத்தி சம்சாரத்துல விழறதுக்கு முன்னாடி இழுத்துன்னு வந்து உன்னோட பதத்துல இருத்தினியே, இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது. வள்ளலாரோட ஒரு பிரசித்தமான பாட்டு, அவர் சொல்றாரு ஒரு குழந்தை வந்து அப்பா அடிச்சா அம்மாட்ட போய் ஒட்டிக்கும், அம்மா அடிச்சா அப்பாட்ட போய் ஒட்டிக்கும், எனக்கு ரொம்ப கஷ்டம்ங்கிற என்னக்கா ரெண்டு பேரும் இல்லையே. தடித்தவோர் மகனை தாயின் தடித்தால் தந்தையின் தடித்தால் தாயுடன் அணைப்படும், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பனிங்கெனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன் அம்மையப்பான்னு கூப்பிட்டு தடித்தவோர் மகனை சொன்னக்காம ஒரு புள்ள இருந்தானாக்கா அம்மா பிடிச்சு அடிச்சானாக்கா குழந்தை அப்பான்னு ஓடின்னு போயிடும், அப்பா எடுத்து கட்டிக்கும், அப்பா அடிச்சானாக்கா அம்மான்னு ஓடின்னு போகும். அப்படி போகலாம், ஆனா எனக்கு என்ன ப்ராப்ளம்னாக்கா தந்தையும் தாயும் அம்மாவும் அப்பாவும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால்
அந்த அம்பலத்துல திருக்கூத்தாடுற நடராஜாவை தவிர வேற ரெண்டு பேரும் இல்லைங்கிறதுனால அடுத்தது போதும், இனிமே எனக்கு துன்பம் கொடுக்காதே, எனக்கு துக்கம் தராதே, ஐ எம் நாட் ரெடி டு சஃபர் எனி மோர், இட் இஸ் எனஃப் எனஃப். அனைத்திடல் வேண்டும், நீ எடுத்து என்னை ஆலிங்கனம் பண்ணிக்கணும், கட்டிக்கணும் நீ என்ன. அம்மை அப்பா இனி ஆற்றி அம்மை அப்பான்னு கூப்பிடு, அம்மையும் நீ தான் அப்பாவும் நீ தான், எனக்கு இனிமே கஷ்டம் கொடுக்காதேப்பா, நீ எடுத்துக்கோ போறோம் அப்படின்னு பரமேஸ்வரன் கிட்ட ஒரு விண்ணப்பம், ஒரு பிரார்த்தனை. அதனால இங்க அம்மா வேற இல்லை, அப்பா வேற இல்லை, மாத்ரு பூதேஸ்வரர், தாயுமானவர் அப்படின்னு. அவரே தான் அம்மா. கீதையில பகவத்கீதையில பகவான் சொன்னார், பிதாஹமஸ்ய ஜகதா மாதா தாத்தா பிதாமகா, நான் தான் அம்மா, நான் தான் அப்பா, நான் தான் தாத்தா, நான் தான் கொள்ளு தாத்தா. சில பேருக்கு ரெண்டு மூணு ரெண்டு ஜெனரேஷனுக்கு மேல ஒன்றும் தெரியாது, எல்லாத்துக்கும் ஒரே பேரு நாராயணன் மகாதேவன் பரமேஸ்வரன், ஏதோ சொல்லிக்க வேண்டியதுதான். எங்க தாத்தா ஆறு, அதனாலயே இந்த கஷ்டத்தினால என்ன பண்ணானா, தாத்தாக்கு பேரு பரமேஸ்வரன்னா பேரனுக்கு பேரு பரமேஸ்வரன், தாத்தாக்கு பேரு நாராயணன்னா பேரனுக்கு பேருனா. தமிழ்ல இந்த பேரன்ங்கிற வார்த்தை அப்படிதான் வந்துதான், என்னோட பெயர் உள்ளவன் அதனால பெயரன். இந்த தாத்தாக்கு அவன் யாருன்னா என்னோட பெயரே வச்சுட்டு இருக்கிறதுனால அவன் பெயரன். அந்த பெயரோட பறந்திருக்கான் அவன், அதனால அவருக்கு பெயரன் பேரு. அப்ப பகவான் நமக்கு தாத்தா கொள்ளு தாத்தா அப்பா ஆத்மா, நம்மளும் அவன் தான், நம்ம அப்பாவும் அவன் தான், நம்ம தாத்தாவும் அவன் தான். அத்வைத ஞானம்ங்கிறது ஏதோ ஒரு பிலாசபி இல்லை, அது பக்தியில் வரபோது தெரியும் எப்படி பறந்து இருக்கு தெரியும். அத்வைதத்தை நாம் அப்படியே பக்திக்குள்ள கொண்டு வந்தோம்னா அப்ப தெரியும், அம்மாவும் வந்தான், அப்பாவும் வந்தான், தாத்தாவும் வந்தான், கொள்ளு தாத்தாவும் வந்தான், எல்லா உருவத்திலையும் ஸ்திரீயாவும் புருஷனாவும் என்ன ஒரு நிலை பாருங்க. அந்த ஒரு பொருளை எது உள்ள சித் ஸ்வரூபமா கான்சியஸ்னஸா தெரியறதோ அந்த வஸ்துவ அப்படி கண்ணை திறந்து பாக்குற போது ஞானி எல்லாத்துக்குள்ளையும் பாக்குறாரு, துவம் ஸ்திரீ துவம் புமானசி துவம் குமார உதவா குமாரி துவம் ஜீர்ணோ தண்டேன வஞ்சசி துவம் ஜாதோ பவசி விஸ்வதோ முக விஸ்வத சக்ஷுருத விஸ்வதோ முகோ விஸ்வதோ ஹஸ்தபுத விஸ்வதஸ்பாத். வேதம் அப்படி சொல்றது, துவம் ஸ்திரீ துவம் புமானசி துவம் குமார உதவா குமாரி, பகவானே நீதான் ஸ்திரீயா இருக்க, நீதான் புருஷனா இருக்க, நீதான் குமாரனா இருக்க, நீதான் குமாரியா இருக்க, நீதான் எல்லா பிராணிகள் ரூபத்திலும் எங்க பார்த்தாலும் கண்ணு காது தலை எல்லாம், சர்வத பாணிபாதம் தத் சர்வதோக்ஷி சிரோமுகம் சர்வத ஸ்ருதிமல்லோகே சர்வமாவிருத்ய திஷ்டதி சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்திருச்ச பகிரந்தஸ்ய பூதானாம் அசரம் சரமேவச சூக்ஷ்மத்வாத் தத்விஜ்ஞேயம் தூரஸ்தம் ச அந்திகே ச தத். எல்லா கான்ட்ராஸ்டும் ஈஸ்வரன் கிட்ட சேர்ந்துக்கிறது. அத்வைதம்னா என்ன அர்த்தம்? அதுல எல்லாம் சேர்ந்துக்கிட்டு வந்தோம், அதுல துவைதமும் அடக்கம், விசிஷ்டாத்வைதமும் அடக்கம். ஒளியே இருளே அப்படின்னு ஈஸ்வரனை வந்து இருளாவும் ஒளியாவும், நீ வெளிச்சமும் நீதான், இருட்டு நீதான்பா, நல்லது நீதான், கெட்டது நீதான், சத சச்சாகம் அர்ஜுனா. அப்படி சர்வமா அந்த ஈஸ்வரனை பார்க்கிற ஒரு நிலையில இருக்கிற ஜீவன் முக்தன் இருக்கானே அவனோட நிலைக்குத்தான் நாம சகஜ சமாதி அப்படிங்கிறோம். அப்படின்னா அப்பதான் சரியான அன்பு வருது, எதுகிட்டயுமே பேதம் தெரியல, கண்ணை திறந்து அவனுக்கு சிவதர்சனம் தான், கண்ணை மூடின்னு மாத்திரம் இல்லை, கண்ணை திறந்து பார்த்தாலும் எல்லா ரூபத்திலையும் பரமேஸ்வரன் தான் இருக்கான், எல்லாருக்குள்ளையும் பரமேஸ்வரன் தான் இருக்கும். அதானே ஸ்ரீருத்ரம் இல்லையா? ஸ்ரீருத்ரம் என்னது சொல்றது, எல்லா ரூபத்திலையும் நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. விருக்ஷேபியோ ஹரிகேஷேபியா
நமோ விரக்ஷேப்யோ ஹரிகேஷேப்யா. விரக்ஷங்களோட உருவத்துல சிவன் எப்படி இருக்கானா, என்ன பச்சை கலர்ல தலைமுடி வச்சுட்டு இருக்கான். ஹரிகேசர்களான விரக்ஷங்கள் உருவத்துல இருக்கான். எல்லாம் ருத்ரத்தை எடுத்து அது ஒரு ஸ்பெஷல் விஷயம், அது ஒரு உபனிஷத். எல்லா உருவத்திலையும் பரமேஸ்வரனை பார்த்து ஒரு ரிஷி அனுபவிக்கிறார். அதனால இந்த பரமேஸ்வரனை சக்தி சிவம் அப்படின்னு சொல்றோம். இந்த சிவாத்வைதம் சொன்னேனே, காஷ்மீர சைவிசம், அவளோட ஒரு இது என்னன்னாக்கா, மாய அப்படின்னு ஒண்ணும் புறக்கணிக்க வேண்டாம். இந்த காணக்கூடிய பிரபஞ்சம் இருக்கே, அதெல்லாம் இந்த சக்தியோட ஸ்வரூபம். அவள் பரபிரம்ம மகிஷி. அது வந்து நிந்தியமான வஸ்து இல்லை. இந்த உலகத்துல எல்லாம் தெரியறதே, பதத்து தெரியறதே, இதெல்லாம் அந்த மாய. மாயன்னா என்ன? சிவனோட ரூபந்தான். கடல்ல அலை மாதிரி அந்த சைதன்யத்துல காணக்கூடிய நாம ரூப பிரபஞ்சத்தை வந்து நாம மாயன்னு கூப்பிடுறோம், அதுவே அம்பாள்னு சொல்றோம், அதுவே சிவனோட பிரகடித ரூபம். தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்துல அஷ்டமூர்த்தின்னு சொல்றது. பூரம்பாம்சி அனலோ அனிலோ அம்பரம் அகர்ணாவதோ ஹிமாம்சுஹு புமான் இத்யாபாதி சராசராத்மகம் இதம் எஸ்ஸீவ மூர்த்தியஷ்டகம் அப்படின்னு அஷ்டமூர்த்தியா பகவான சிவானந்த லஹரியில தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்துல. அதனால இந்த காணக்கூடிய பிரபஞ்சம் இருக்கே, இந்த பிரபஞ்சம் எல்லாம் சக்தியோட ஸ்வரூபம் தான். சிவம் அப்படின்னா ஒரு சலனம் இல்லாத நிர்விகல்பமான ஆத்மாவோட ஸ்வரூபத்தை நாம சிவம் அப்படின்னு கூப்பிடுறோம். அதுக்கு மேல சலிக்கக்கூடியது இருக்கே, அது சக்தின்னு கூப்பிடுறோம். ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். வாஸ்தவத்துல நம்ம சிவனை வச்சு ஆராதனை பண்ணி பூஜை எல்லாம் பண்றோமே சிவலிங்கத்துல, அதோட சக்தி தான். சிவனை பூஜை பண்ணணும்னா என்ன வழி? சிவனேன்னு இருக்கணும். தமிழ் என்ன சொல்லுவா, இல்ல சிவனேன்னு இருடா அப்படிம்பா. பெஷாமரு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு யூசேஜ், சிவனேன்னு இருக்கு. சிவனேன்னு இருக்கிறதுனா என்ன? அச்சலமா இருக்கு. அவ்வளவுதான், அதான் சிவ பூஜை. அச்சலமா, ஒரு சலனம் இல்லாமல், ஒரு சின்ன ஒரு எண்ண அலை கூட இல்லாம, அபிமானம் கூட இயங்காம, சலிக்காம, சுஷுப்தி தூக்கத்துல எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி நல்ல உணர்வோட தூங்கல, விச்சிலண்டா இருக்கேள், ஒரு எண்ணம் கூட எழும்பல, ஒரு நினப்பு கூட வரல, அப்படியே ஸ்டில்லா இருந்தா அதான் சரி. அதான் சிவ பூஜை. சும்மா இரு, சொல்லற. இல்லையா, அருணகிரிநாதருக்கு அப்படிதான் உபதேசம் கொடுத்தார் முருகன். ரமண பகவானுக்கும் அதுதான் உபதேசம். சொல்லாமல் சொல்லி நீ சொல் அற நில் என்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா அப்படின்னு. சொல்லாமல் சொல்லி அது கூட வாயெடுத்து சொல்லலையாம். அருணகிரிநாதராவது கந்தர் அனுபூதியில முருகன் என்ன பண்ணினான்னா, முன்னால வந்து சொல்லற நில் என்ன, பெம்மான் முருகன் பிறவான் இரவான் திருடன் சொல் என்ன, சும்மா இரு என்றதுமே அம்மா பொருள் என்றும் அறிந்தில நீங்க. அந்த சும்மா இருன்னு சொன்னான். இங்க ரமண பகவான் அக்ஷரமண மாலையில் ஒரு பாட்டு, இப்ப நம்ம மாமா உட்கார்ந்து இருக்க அவர் கூட இந்த அக்ஷரமண மாலையும் சிவ இந்த கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர் பாடலையெல்லாம் சேர்த்து சேர்த்து ஒரு புஸ்தகமா எழுதியிருக்கா, பப்ளிஷ் பண்ணோம்னு இப்போ அதை பார்த்துட்டு இருக்காரு. அதுல ரெண்டுலையுமே நிறைய தொடர்பு வருது. அதுல வந்து ரமண பகவான் வந்து ஒரு பாட்டுல சொல்லாமல் சொல்லி வாயெடுத்து சொல்லல, சும்மா இருன்னு
சொல்லாமல் சொல்லி நீ சொல் அற நில், சொல்னாக்க எண்ணம், தாட்ஸ், தாட்ஸ் கூட இல்லாம அப்படியே இரு அப்படின்னு. அது எப்படி சொன்னா, சும்மா இருந்தா அருணாச்சல, நீ அப்படியே இருந்து காட்டினேன். சில பேர்லாம் வந்து ரமண மகர்ஷி கிட்ட வந்து ஏதாவது உபதேசம் பண்ணுங்கோ சுவாமி அப்படின்னு கேப்பா. பகவான் அப்படியே இருக்கும், ஒரு சலனம் இல்லாம. இவ ரொம்ப நேரம் இருந்தப்புறம் பகவானே உபதேசம் எதுவும் பண்ணலையே, நான் பண்ணிண்டே இருந்தேன்ப்பா உனக்கு தான் புரியல. சில பேர் அதுலயே புரிஞ்சுடுவான், சில பேருக்கு வந்து புரியாது, திருப்பியும் கேப்பா ஒன்னும் சொல்லலையே, சொல்லிண்டே இருந்தேன்ப்பா உனக்கு தான் புரியல என்ன பண்றது, அப்படியே இருக்கிறது தானே. ஒரு குரங்கு கிட்ட ஒரு தடவை கேட்டார், அப்படியே உட்கார்ந்து இருக்கார் சந்தியா காலம், யாரோ ஒரு பாஸ்கெட் நிறைய ஃப்ரூட்ஸ் கொண்டு வச்சிருக்கான், நிறைய பக்தாள்லாம் முன்னால உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கா. இந்த குரங்கு நடுப்பு கூடி வந்தது, இந்த பாஸ்கெட்ல கை வச்சு வச்ச உடனே மகர்ஷி அப்படியே பார்த்து அவரும் அப்படியே அந்த அச்சலனல அந்த குரங்கு அப்படி பார்க்க, அந்த குரங்கு ஒரு சலனம் இல்லாம சித்திரத்துல சிலை கொத்தி வச்ச மாதிரி அப்படியே நின்னுடுச்சு. ஃபியூ மினிட்ஸ், ஃபியூ மினிட்ஸ் நிக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா, அப்படியே அச்சலமா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திருப்பி இந்த குரங்கு சலிச்சுது. அப்ப அதை பார்த்தியே அப்படியே இருக்கிறது தானே, எந்த சாம்ராஜ்யத்தை பிடிக்க போற அப்படின்னு கேட்டோம். அது அந்த குரங்கு கிட்ட இல்ல, நம்ம கிட்ட தான். குரங்குக்கு என்ன வேணும், அப்படியே இருக்கிறது தானே, அப்படியே சுகமா பேசாம இருக்கிறது தானே, என்ன பிடிக்கிறதுக்கு ஓடுறேன் இங்க, எந்த சாம்ராஜ்யத்தை அடக்கிறதுக்கு லோகத்துல இங்க போகணுமா அங்க போகணுமா இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா இல்லையா, பைத்தியகாரத்தனை என்ன பண்ணி பண்ணி நாம உலகத்தை எங்க கொண்டு வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ எல்லாரும் இப்ப எலெக்ஷன்ல எல்லாம் பாருங்க, நான் வந்தாச்சுன்னா உலகத்தையே மாத்தி விடுவேன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கான். யாரு வேணா வரட்டும் அப்படியேதான் இருக்கு. யாரெல்லாமோ வந்துட்டு போயிட்டார், ராமர் வந்துட்டு போயிட்டார், கிருஷ்ணர் வந்து போயிட்டார், சங்கரர் வந்து போயிட்டார், நம்ம அப்படியே இருக்கும். ஏன்னா ஈஸ்வரனுடைய இயற்கை இது, அதுல போய் யாராவது இப்படி அப்படின்னு மாத்தி விட முடியுமாண்ணா, எல்லாம் வந்து பார்க்க விளையாடிட்டு போக முடியுமே தவிர இங்க யாருக்கும் ஒன்னும் பண்றதுக்கு இல்ல, ஒன்னும் ஆக்கிறதுக்கு இல்ல. சத்சங்கம் கூட இப்ப எதுக்கு, நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கேன் நான் உங்களை எல்லாம் நான் என்ன அப்படியே பூர்ணம் பண்ண போறேன்னா ஒண்ணும் இல்லை, ஆனந்தம் அவ்வளவுதான், பகவத் அனுபவம் பக்தி அவ்வளவுதான், ஒன்னும் ஆகிறதுக்கோ மாத்தி மறிக்கிறதுக்கோ ஒன்னும் இல்லை. அதனால இந்த இடத்துல வந்து இந்த சிவானந்த லஹரி முதல் பாடல் ஒரு அழகு பாருங்கோ, சிவாபியாம் நம சிவாயான பஞ்சாட்சரம், சைவத்துல வந்து நம சிவாய சிவாய நமஹா அப்படின்னு ரெண்டு பஞ்சாட்சரம், ஸ்தூல பஞ்சாட்சரம் சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் சொல்லுவான். இந்த ஸ்தூல பஞ்சாட்சரம் நம சிவாய, சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் சிவாய நமஹா அப்படின்னு சொல்றோம் வழக்கம். இது ரெண்டுமே வேதத்துல வருது, சில பேர் கவனிச்சிருக்கவே மாட்டான். சில பேர் வந்து சிவாய நமஹாங்கிற பஞ்சாட்சரத்தை சொல்ற போது அது வந்து இந்த பஞ்சாட்சரம் ஜபிக்க அதிகாரம் இல்லாத வாழ்க்கை கொடுக்கற மந்திரம் அப்படின்னு சொல்ற பெரிய பண்டிதாலே சொல்லி கேட்டிருக்கேன். அதெல்லாம் நம சோமாயச்சாங்கிற அனுபாகத்துல நம சிவாயா வருது, எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் உபனிஷத்துல வந்து மகாநாராயணன் பார்த்தேன்னா லிங்கார்ச்சனையில சிவாய நமஹா சிவலிங்காய நமஹா பவாய நமஹா பவலிங்காய நமஹா, அது மந்திரம்தான் சிவாய நமஹா அப்படின்னு. இந்த பஞ்சாட்சரமே ரிவர்ஸ் ஃபார்ம்ல அந்த இடத்துல வருது. அந்த மாதிரி சில மந்திரங்கள் தான் வேத பிரதிதமான மந்திரங்கள், எல்லாம் வேதத்திலேயே வர மந்திரங்கள், காயத்ரி மாதிரி சதா சிவோம் அப்படின்னு ஒரு மந்திரம், இதெல்லாம் வேத பிரதிதமான மந்திரங்கள். வேதமே அந்த சிவம் அப்படிங்கிற சொல்ல சொல்லி பிரணவத்தை கொண்டு போய் பின்னால வைக்கிறது, சதா சிவோம் சுப்பிரமணியோ அப்படி, அதெல்லாம் ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இதோட சிவனையும் அம்பாளையுமா சேர்த்தி ஒரு மந்திரம், நாம சிவாபியாம் அப்படின்னு ஒரு பஞ்சாட்சரம்.
பகவத்பாதர் வந்து அதை வச்சுட்டே ஸ்தோத்திரம் பண்ணிருக்க. உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம்னு பேரு. நம சிவாபியாம் நவயவனாபியாம் பரஸ்பராஸ்லிஷ்ட வபுருத்தராபியாம் நகேந்திர கன்யா விஷகேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். பூராவும் பார்த்தா சிவாபியாம் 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 நம சிவாபியாம் நம சிவாபியாம்னே வரும். ஏன்னா சிவன் சக்தி கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கவே முடியாது. சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லுவார், யாருமே சிவ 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 சிவன் ஜபம் பண்ண மாட்டா, எல்லாருமே சிவசிவா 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 தான். அதுல ரெண்டுமே வந்துருச்சு, சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. சிவானா அம்பாளோட பேர், சிவா அப்படின்னாக்கா தேவியோட பேர், சிவ அப்படின்னா பரமேஸ்வரன், சிவா அப்படின்னா அம்பாள். சிவான்னு கூப்பிட்டாலே அம்பாள் தான். சிவா விஸ்வஸ்ய பேஷஜி, சிவா ருத்ரஸ்ய பேஷஜி. பரமேஸ்வரனுக்கே அவள் ஒரு மருந்தாம். அந்த ருத்ரனுக்கு அவள் ஒரு மருந்து, ஒரு பேஷஜி. அந்த சிவா இருக்காளே சிவா, அந்த பதமே மங்களம். அப்படி கேட்கிற போது சிவா, அந்த சிவா என்ன பண்றா, பரமேஸ்வரனுக்கு பேஷஜி, ஒரு ஔஷதம், ஒரு மூலிகை. அந்த சிவாவும் சிவனுமா சேர்ந்துன்றது இருக்கே, அது ரெண்டுமா சேர்ந்துண்டால் ஒரு திருவுருவம். ரெண்டு பேரும் ஜட இருக்கு, ரெண்டு பேருக்கும் பிறை இருக்கு, சந்திரக்கலை இருக்கு, ரெண்டு பேருமா இருக்கா. சுதா சிந்து சமுத்பூத சீதாம் சுருச்சிர பிரபாம் சந்தியாரம்ப சுவர்ணாப ஹாடகேஸ்வர விக்கிரகம் மகாதேவ சமாயுக்த சிதானந்தமயீம் சிவம் மனோமந்திர கஞ்சாந்தர்பாசமானௌ சமாஸ்ரயே. ரெண்டு பேரும் எப்படி இருக்கானாக்கா, சுதா சிந்து சமுத்பூத சீதாம்சு ருச்சிர பிரபாம். அம்பாள் எப்படி இருக்காங்கிறது வர்ணிக்கிறது. சுதா சிந்துன்னா பால் அமிர்த கடல், அந்த கடல்ல இருந்து சந்திரன் வருது, பூர்ண சந்திரன். சரியா பார்த்தா அம்பாளை வரைக்கணுமானால் அம்பாளுக்கு ஒரு வர்ணம் என்னன்னாக்கா இந்த சந்திரனோட வர்ணம். ஒரு பக்கம் அம்பாளுக்கே விஷ்ணுவோட வர்ணம் உண்டு, பச்சை வர்ணம் உண்டு, நீல கருப்பு வர்ணம் உண்டு, சிவப்பு வர்ணம் உண்டு, சிந்தூராருண விக்கிரகம் அது இன்னொரு வர்ணம். இதெல்லாமே யோகசாஸ்திரம். பரமேஸ்வரன் எப்படி இருக்கான்னா, நிறைய இடத்துல சிவனை போட்டோல வரைச்சு வச்சா நீல கலர்லயே வரைச்சு வைக்கிறான். சந்தியாரம்ப சுவர்ணாப ஹாடகேஸ்வர விக்கிரகம். பகவானுக்கு ஹாடகேஸ்வரன் பேரு. ஹாடகன சுவர்ணம். சந்தியா காலத்துல அந்த கோல்டன் ஹியூல சூரியன் வருமே, அந்த கோல்டன் கலர், அந்த கோல்டன் கலர் தான் அவருக்கு. தப்தஹேம நிகாயாபம் சிதிகண்டம் அப்படின்னு பாகவதம். தீயில இட்டு காய்ச்சின தங்கம் மாதிரி மேனியோட பரமேஸ்வரன் வந்தார் அப்படின்னு பாகவதம் சொல்றது. சுவர்ண வர்ணம் சந்தியாரம்ப சுவர்ணாப ஹாடகேஸ்வர விக்கிரகம். இவா ரெண்டு பேர் இன்னொரு இது என்ன சொல்லுவானா, மகாதேவ சமாயுக்த மகா சிதானந்தமயீம். ரெண்டு பேரும் இன்னொரு பக்கம் பார்த்தா கருப்பு வெளுப்பு. அம்பாளுக்கு வர்ணம் கருப்பு, பரமேஸ்வரனுக்கு வர்ணம் வெளுப்பு, ஸ்வேத வர்ணம். சிவனுக்கு வெள்ளை கருப்பு. இன்னும் யாரோட வர்ணம், விஷ்ணுவோட வர்ணம் இல்லையா, விஷ்ணுவே தான் அம்பாள். இது ரெண்டு தத்துவம் எந்த மதம் எந்த சம்பிரதாயத்துக்கும் இருக்கும். விஷ்ணுவே தான் அம்பாள்,
யாவை உமா சாவை விஷ்ணு தஸ்யை தஸ்மை நமோ நமஹா அப்படின்னு உபனிஷத் மந்திரமே இருக்கு. யாரு உமான்னு சொல்லப்படுறாளோ அவளேதான் விஷ்ணு. அதனாலதான் சில இடத்துல விஷ்ணு வந்து படுத்துட்டு இருக்கக்கூடிய அனந்தன் இருக்கானே அவன் தான் சங்கர்ஷணமூர்த்தி வைஷ்ணவத்துல, அது பார்த்தா அவதான் சிவம். சில இடத்துல அம்பாள் நாக அனந்தத்துக்கு மேல படுத்துட்டு இருப்பான். எங்க ஊர்லயே அப்படி ஒரு பெயிண்டிங் இருக்கு, அம்பாள் விஷ்ணு படுத்துட்டு இருக்கிற மாதிரி அனந்த சயனத்துல படுத்துட்டு இருக்கிறது. அப்படின்னா அது விஷ்ணுவே தான் அம்பாள். அதனால வைஷ்ணவின்னு இவளுக்கு பேர், அவள் பேர இல்லை விஷ்ணு பேர இல்லை இல்லையா. சங்கர நாராயணன் எப்படி அர்த்தநாரீஸ்வரரா சிவன் இருக்காரோ அந்த மாதிரி சங்கர நாராயணன். விஷ்ணுவே தான் மோகினியா வந்து சிவன் மோகிச்சுட்டான் அப்படிங்கிறோம். அந்த மோகினி மாய விஷ்ணுவே தான் அங்க அம்பாள். அந்த அம்பாளோடு கலந்திருக்கிற பரமேஸ்வரனை கருத்து அப்படி கார்மேகத்தால மூடி இருக்கிற நீல ஆகாசத்துல ஸ்வர்ண வர்ணத்துல அப்படி இடி மின்னித்து வச்சுங்கோ, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தடில் லதா சமருச்சை நமஹா அப்படின்னு லலிதா சாஸ்திர நாமத்தில் அம்பாளுக்கு ஒரு நாமம் இல்லையா. தடில் லதா சமருச்சி, தடில் லதானா இடி மின்னல், அந்த லைட்னிங் இருக்கே அந்த லைட்னிங்கோட ஒரு கலர் அப்படி பளிச்சுன்னு வரும். தடில் லதா சமருச்சி. இப்படி எல்லாமே நமக்கு பார்வதி பரமேஸ்வராலை. இது வந்து நம்ம புராணமா கதைன்னு சொல்ற போது சிவன் ஒருத்தர் சக்தின்னு ஒருத்தி அப்படின்னு, சிவம்னா பிரம்மம் சக்தினா அதுல வரக்கூடிய மேனிபெஸ்டேஷன் எல்லாமே சக்தி தான். ரமண பகவான் கிட்ட ஒருத்தர் சொன்னார், சக்தி இல்லாம சிவனால ஒண்ணும் பண்ண முடியாது. வித்தவுட் ஷி தேர் இஸ் நோ ஹி, எஸ் ஹெச் இ இல்லையா, அதுக்குள்ள ஹி இருக்கு. ஷீன் இங்கிலீஷ்ல எழுதினா எஸ் ஹெச் ஹின்னு எழுதினா அதுக்குள்ள ஹி அடங்கி கொடுத்து. அதுக்கு ரமண பகவான் சிரிச்சுன்னு சொன்னார், ரொம்ப சரிதான், ஆனா அந்த ஹீ தனியனுக்கும் ஷீ நிக்காது அப்படின்னு. அந்த எஸ் எடுத்துட்டா ஹீ மட்டுமா நிக்கும், இந்த ஷீ நிக்காது. அதுக்கு ஆணு பெண்ணுன்னு அர்த்தம் இல்லை, அந்த சிவம் மட்டுமா இருக்கிற ஒரு நிலை இருக்கு, நிர்விகல்பம் அப்படிங்கிறோம். அந்த சக்தி மட்டுமா ஒரு நிலை கிடையாது, அந்த சக்தி சிவத்தை தனக்குள்ள அடக்கிண்டு பிரபஞ்சமா தெரியறது. சிதானந்தாகாரம் சிவயுவதி பாவேன பிபிருஷே அப்படின்னு சௌந்தர்ய லஹரி. சிதானந்தாகாரம் சிவயுவதி பாவேன பிபிருஷே, அந்த சிவயுவதியா இந்த பிரபஞ்சமா வடிவெடுத்து காணக்கூடிய ஒரு திருவடிவம், ஒரு உருவம். இதெல்லாம் நாம மனனம் பண்ண மனனம் பண்ண பிரபஞ்சம் எல்லாம் நமக்கு ஈஸ்வர ஸ்வரூபம் தான். மலை, காடு, ஆகாசம், மழை, இடிமின்னல், சூரியன், சந்திரன் எல்லாத்திலையும் ஈஸ்வரத்துவத்தை பார்த்து ரிஷிகள் சமாதி நிலையில அனுபவிச்சிருக்கான். அதனால இங்க இந்த பார்வதி பரமேஸ்வரால வந்து ஸ்துதிக்கிற போது கலாபியாம் வேதம் முதலான என்னென்ன கலைகள் இருக்கோ, 64 கலைகள் இல்லை அதுக்கு மேல என்னென்ன கலைகள் இருக்கோ எல்லாம் சொல்லுங்கோ. எனி திங் தட் மேனிஃபெஸ்ட் ஃப்ரம் த சோர்ஸ் இஸ் கலா. கலாங்கிற வார்த்தைக்கு அதுக்குள்ளேயே பீஜாட்சரம் போல அது இருக்கு. அந்த கலா அப்படின்னாலே பார்ட்னு அர்த்தம். கலாங்கிறதே அந்த சித்திலேந்து ஏற்படக்கூடிய தெரிக்கக்கூடிய ஸ்பூர்த்தின்னு அர்த்தம். எந்த கலையும் பார்த்தீங்கன்னா நல்ல கலாகாரர்களா இருக்காளே ப்ராடிஜிஸ், அவள்கிட்ட கேட்டு பாருங்க அவ எப்படி பாடுறா கேட்டு பாரு, அவளுக்கே தெரியாது. கேரளத்தில் குஞ்சுக்குட்டன் தம்புரான்னு ஒரு பெரிய கவி, மகாவித்வான், மகாபாரதத்தை பூரா மலையாளத்தில் மொழிபெயர்த்திருக்கார், டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். அவர்கிட்ட ஒரு பண்டிதர் போய் இன்டர்வியூ பண்ணினார். இன்டர்வியூ பண்ணி நீங்க எப்படி இந்த 1000 ஸ்லோக லட்சம் கிரந்தத்தை நீங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணினீங்க, அது ஒன்று கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிற. அது காத்தால குளிச்சுட்டு வருவேன், அப்புறம் அம்பாவை ஆராதனை பண்ணுவேன், பூஜை எல்லாம் பண்ணிட்டு ஒரு சேர்ல உட்காருவேன்,
அப்புறம் பாரதம் படிக்கிறவன் இந்த பக்கம் உட்காருவான், அப்புறம் எழுதிக்கிறவன் இந்த பக்கம் உட்காருவான், அப்புறம் இவர் ஸ்லோகம் படிப்பான் பாரதத்துல, அப்புறம் நான் அப்பவே அதை மலையாளத்துல இவருக்கு சொல்லுவேன், அவர் எழுதுவார், இப்படிதான் எழுதினேன். அது எப்படி, அது எனக்கு தெரியாது. அவர் படிப்பான், நான் அதை கேட்பேன், அதை அப்படியே மலையாளத்துல சொல்லுவேன், இவன் எழுதுவான். இது எப்படின்னா அது எனக்கு தெரியாது. ஒரு ப்ராடிஜிக்கும் அவனோட கலை எப்படி ஒர்க் பண்றதுன்னு அவனால சொல்ல முடியாது இல்லையா. ஒரு சின்ன ஒரு 10 வயசு குழந்தை கம்பீரமா கச்சேரி பண்றது, அந்த குழந்தை கிட்ட போய் நீ எப்படி இந்த கீர்த்தனங்கள்லாம் பாடுற, இல்லைன்னா எப்படி வயலின் வாசிக்கிறேன், வீணை வாசிக்கிறேன் அப்படின்னு கேட்டா அதோட ஒர்க்கிங் ப்ரோசஸ் அந்த குழந்தைக்கே தெரியாது. நமக்கு ஒரே காரணம் என்ன சொல்லலாம், பூர்வ ஜென்ம வாசனைங்கிறோம். பூர்வ ஜென்மத்திலேயே எல்லாம் பண்ணி பயின்று அதுல அப்படியே தேர்ச்சி பெற்று இந்த ஜென்மத்தில் வரும்போது அது எப்படியோ வெளியில வந்திருக்கு அப்படின்னு சொல்றோமே தவிர, அது வாசிக்கிறத பார்த்தா பெரிய வித்வான்மாருக்கே ஒரே அதிர்ச்சியா இருக்கு, ஷாக்கா இருக்கு, எப்படின்னு தெரியல. அந்த சஞ்சாரங்கள்லாம் நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது, அது அந்த குழந்தைக்கும் புரியாது இல்லையா. சில பேருக்கு சித்திகள்லாம் இருக்கும், அந்த சித்தர்களுக்கிட்ட போய் நீங்க சித்தி எப்படி ஒர்க் பண்றதுன்னு கேட்டா அவளுக்கும் தெரியாது. இதெல்லாம் கலைன்னு பேரு. இந்த கலைக்கெல்லாம் சோர்ஸ், இந்த கலை எல்லாம் இப்படி எந்த சோர்ஸ்ல இருந்து வெளியில வரதோ அந்த சோர்ஸ்ல எல்லா கலைகளும் இருக்கு இல்லையா. அதோட ஒரு சின்ன அம்சத்தை எடுத்துன்னு நம்ம ஒரு பெரிய ஆளாயிடுறோம்னா அதுக்குள்ள எவ்வளவு இருக்கணும், அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கணும், அதுல இருந்து ஒரு சின்ன அம்சத்தை எடுத்துன்னு நம்ம பெரிய வித்வான் ஆயிடுறோம் அப்படின்னா அதுல எவ்வளவு சங்கீதம் இருக்கணும், அவ்வளோ அதுல எவ்வளவு நாட்டியம் இருக்கணும், அதுக்குள்ள எவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கணும். அதனால சாஸ்திர யோனித்வாத் அப்படின்னு பிரம்மசூத்திரத்துல வியாச பகவான் சொல்றார், இந்த பிரம்மம் இருக்கே சாஸ்திரங்கள்லாம் யோனி, அது சாஸ்திரங்கள்லாம் அதுக்குள்ள இருக்கு, கலைகள்லாம் அதுக்குள்ள இருக்கு, எது வேணுமானாலும் ஈஸ்வர பிரசாதத்தினால வரும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் என்ன, எல்லாம் ஈஸ்வரன்கிட்டதான் இருக்கு, எப்படி வரும்னே தெரியும். வேணமானா மூக்கானாம் அப்படி குருவதி சுரதுனி வா நீ சுரதுனி வாக் வைபவம், சுரு கங்கா பிரவாகம் போல வாக் சக்தி ஒரு மூகனுக்கு கூட வந்துடும். மூகம் கரோதி வாசாலம் இல்லையா. பகவத் பாதால் தோடகாச்சாரியர் எங்கேயோ இருக்கார் அப்படின்னு பார்த்தாராம், கருணை வந்துடுத்து, இவருக்குள்ள இருக்கிற சாஸ்திர ஞானம் எல்லாம் தோடகருக்குள்ள வந்துடுத்து. சில பேர் கேட்கிறார் அது எப்படி வரும் படிக்காதீங்கன்னு, என்னப்பா ஒரு ஜடமான ஒரு சாதனம் இந்த மொபைல் போன், இதை வாங்குறான் ப்ளூடூத் ஆன் பண்ணு அப்படிங்கிறான், இதுல இருந்து இதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு கொடுத்து இப்படிதான் பண்றான் நினைக்கிறேன், ப்ளூடூத்தோ என்னோ ஒன்னும், இதுல இருந்து ஒரு ஜடமான ஒரு சாதனத்துல இருக்கிற சாமானத்தை பூரா ஒரு செகண்ட்ல இதுல இருந்து இதுக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம்னா, சைதன்யமா இருக்கிற ஒரு வஸ்து, ஏன்னா இதை கண்டுபிடிச்சவன் ஒரு சைதன்ய வஸ்து இல்லையா, அதுக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியாதா. கொஞ்சம் லாஜிக்கலா பாருங்களேன், ஒரு ஜடம் எல்லாத்தையும் இங்க அப்படி போட்டு கொடுத்துடுறான், இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இப்படி இப்படி பண்றான் போயிடுறது எல்லாம். It's only question of time. நம்ம கொஞ்ச நாள் கழிஞ்சு பாருங்க, நம்ம இங்க ஒரு பெட்டிக்குள்ள பூந்துப்போம், நம்மள கேஸா கன்வெர்ட் பண்ணி அமெரிக்காவில் போய் சாலிடிஃபை பண்ணி விடுவோம். இப்ப நீங்க சிரிக்கிறீர்கள், இதெல்லாம் நடக்கும். அப்புறம் இந்த டிராபிக் ஜாம் எல்லாம் வரா மாதிரி எங்கேயாவது நடுவில் மாட்டிண்டு ஆறோடாவது ஆத்து பெட்டிக்குள்ள போய் வெளியில வருவோம், அந்த கன்ஃபியூஷன் வரும். என்னெல்லாம் கன்ஃபியூஷன் பண்ண போறோம் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க வேடிக்கையா இருக்கப்படுது, நம்ம வர ஜென்ரேஷன் இருக்கே ரொம்ப வேடிக்கையான ஜென்ரேஷன், பயங்கரமான ஜென்ரேஷன். அதுக்கு போக வேண்டாம், நம்ம பாட்டுக்கு சிவானந்த லஹரி அப்படியே ஆச்சாரியால் காலத்திலேயே இருப்போம், இந்த காலத்துக்கே வர வேண்டாம். அதனால அந்த சர்வ கலைகளும் ஈஸ்வர பிரசாதத்தினால ஒரு ஜீவனோட ஹிருதயத்தில் ஸ்புரிக்கும். குரு அனுகிரகத்தினால நீ பூர்ணமாகு அப்படின்னு ஒரு குரு சொன்னாரான பூர்ணமாயிடுவோம். உனக்கு இந்த அறிவு ஸ்புரிக்கட்டும் அப்படின்னு குரு ஆசீர்வாதம் பண்ணினாரான அறிவு ஸ்புரிச்சிடும்.
அந்த ஒரு டைம் வரணும் அவ்வளவுதான். இந்த ஜீவனுக்கு பக்குவ நிலை வரணும், அந்த டியூனிங் வரணும். வந்துதானா குருகிட்ட இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்துடும், அருள்னாலேயே அப்படியே வந்துடும். வயர்லெஸ் கனெக்ஷன் அப்படியே வந்துடும், ப்ளூடூத் அப்படியே வந்துடும். அந்த கலை இருக்கே, அந்த கலை ரெண்டு, ஒன்னு வந்து மாத்ரு சக்தி, ஒன்னு வந்து பித்ரு சக்தி. பிதாஹமஸ்ய ஜகதா மாதா தாதா. அந்த பித்ரு சக்தி இருக்கே அது காருண்யம், வைத்தபதிகம்னு அப்பர் சுவாமிகள் தேவாரம்னு. அதே மாதிரி முருகனார் சுவாமிகள் எழுதியிருக்கார், அதுல ஒரு லைன் வரும், தாயினுள் அன்பு வைத்தார் தந்தையுள் அறிவு வைத்தார், வேயினுள் புத்தம் வைத்த வெங்கட விக்ருதனாரே. அந்த ரெண்டு லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கிற ஒரு லைன், தாயினுள் அன்பு வைத்தார் தந்தையுள் அறிவு வைத்தார். அந்த அன்பு இருக்கே அது மாதிருத்வம், அந்த கருணை. தந்தையுள் அறிவு, அறிவுனாக்கா அந்த அந்த ஞானம். இது ரெண்டும் அவாளா வருத்திக்கல. ஒரு குழந்தைய பார்க்கணும் அம்மாவுக்கு அப்படி பொங்கின்னு வருதே, அது அந்த அம்மாவோடது இல்ல, அது அது அம்மாவோடது இல்ல. ஈஸ்வரன் அந்த மொமெண்ட்டுக்கு அங்க மேனிபெஸ்ட் ஆகிறார். யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா, அவ்வளவுதான். ஃபார் த டைம் பீயிங் த டிவைன் மதர் மேனிஃபெஸ்ட் த்ரூ தட் லேடி, தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம மாதிருத்துவத்துக்கு இவ்வளவு பெருமையும் கொடுக்கிறோம்னாக்கா, அந்த ஜெகதீஸ்வரி இருக்காளே, அம்பாள் இருக்காளே, அவ கொஞ்ச நேரத்துக்கு அந்த அந்த உருவத்தை எடுத்துண்டு அந்த வந்திருக்கிற ஜீவனை கரையேற்றுறதுக்கு. இது நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ஒரு இடத்துல தங்கிட்டு இருந்தேன். வாத்துல அந்த ஒரு வாத்துல இருக்கிற பொண்ணுக்கு வந்து இந்த பூனை நாய் எல்லாம் வளர்த்துறது ரொம்ப பிடிக்கும். வாத்துல ஒரு பூனை குட்டி போட்டு அந்த பூனை கிணத்துல விழுந்து செத்து போயிடுது. இந்த குட்டி குட்டி பூனை குழந்தை குட்டிகளை எப்படி வளர்த்தனே தெரியல. அவளுக்கு ரொம்ப மனசு கவலையா போயிடுது. அது பால் கொடுத்தா அது சாப்பிடாது, ஒன்னும் சாப்பிடாது, ஒன்னும் தெரியாது, அப்படியே செத்து போயிடுமோன்னு இருக்கா. ஏன்னா ஒரு நாள் தான் ஆயிருக்கு. ஆச்சரியம் என்னன்னா, இன்னொரு பூனை அங்க வந்தது, அதுக்கு இந்த குட்டியை பார்த்த உடனே தன்னோட குட்டின்னு தோன்றது. எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியம் என்னன்னா, பால் வருது. அதுக்கு பால் வந்து இந்த பூனை குட்டிகளுக்கு அது பால் கொடுத்து அது இந்த குட்டிய பூனை வந்து இப்ப நம்மள மாதிரி இன்னொரு குழந்தைப்பா நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு சோசியல் சர்வீஸா பண்ணுமானா, அதெல்லாம் பண்ணாது இல்லையா. அதுக்கு வந்து கம்ப்ளீட்டா இது தன்னோட குட்டின்னு தோணி தான் அம்மான்னு ஒரு ஒரு ஃபார் த டைம் பீயிங் ஒரு ஹிப்னோசிஸ் வந்தா தான் பண்ண முடியும். அப்ப அது அப்படி வருத்தி இருக்கு அந்த சக்தி. ஏன்னா இந்த பூனை குட்டி பிழைக்கணும், அதுக்கு அந்த பூனை வந்து அப்படியே பார்த்துட்டு நான் அது கண்ணால் அது பார்த்து ஆச்சரிய அது அது அப்படியே அம்பாளோட தரிசனம் அது. அப்பதான் இந்த மாதிருத்துவம் வந்து இந்த ஸ்திரீயோடது அல்ல, அந்த ஸ்திரீல அந்த நேரத்துக்கு அந்த லலிதா பரமேஸ்வரி ஸ்ரீ மாத்ரே நமஹா அப்படின்னு ஸ்துதிக்கிறோம் போலயும் அவள் அப்போதைக்கு வர இந்த ஜீவனுக்காக. அப்படி இப்படியாக்கும் அத்வைதத்த ரிஷிகள் எல்லா லெவல்லையும் பார்த்திருக்கான். ஒரு அம்மா அம்மா ஆகிறானா அந்த மாதிருத்வம் இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து அம்மா ஆக வேண்டாம்னு நினைக்கிறான். ஆர்டிபிஷியலா இல்ல, அம்மா ஆகாம இருக்கிறதுக்கெல்லாம் பண்ணி வச்சுக்கிறான். தபஸ் பிரம்மச்சரியத்தினால அப்படி இருக்கிறது அது விஷயம் வேற இல்லையா. அந்த ஜெகத் ஜனனியா இருக்கிற அம்பாள் இருக்காளே, அவ வந்து மேனிபெஸ்ட் ஆகிறான். அதுக்குள்ள வந்து அதுக்குள்ள வந்து பூ விரியற மாதிரி அப்படி விரியறது, அந்த புஷ்பம் விரியற மாதிரி. அது வந்து குழந்தை பெற்றுட்டு தான் வரணுங்கிறது இல்ல, ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைஞ்சு விட்டா அந்த ஞானத்தினாலேயே அது வந்துடும் அவளுக்கு. அவா ஞானிகள் எல்லாமே அம்மா தான். புருஷனா இருந்தா கூட அவளுக்குள்ள அந்த மாதிருத்தம் வந்துடும். மகான்களை எல்லாம் பார்த்தா அவள் அம்பாளோட சுரூபமாவே தோணும் நமக்கு மாதிருத்தம் என்ன. அதனால தானே பரமேஸ்வரன் கிட்டே நம்ம அம்மா எப்பன் அப்படிங்கிறோம், அவனையே அம்மான்னு சொல்றோம் இல்லையா. அதனால அந்த மாதிரி பாவம்
ஈஸ்வரத்தன்மை, ஈஸ்வரத்துவம் அது ஒரு கலை. கலாபியாம் ரெண்டு பேருமே எப்படி இருக்கான்னா, சூடாலங்கிருத சசி கலாபியாம், ரெண்டு பேருக்கும் பிறை இருக்காம் தலையில. ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, சுப்பிரமணிய சுவாமியை ஸ்துதி பண்ற போது முருகனுக்கும் பிறை உண்டு, பிள்ளையாருக்கும் பிறை உண்டு, கணபதிக்கும். முதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விசித்திரலோக ரட்சகம் அநாயகைகநாயகம் விநாசிதே பதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமிதம் விநாயகம். கலாதராவதம் சகம்னா பிறைசூடின்னு அர்த்தம். சிவனும் பிறைசூடி, அம்பாளும் பிறைசூடி, விநாயகனும் பிறைசூடி, சுப்பிரமணிய சுவாமியும் பிறைசூடி. சிவனுக்கு மூணு கண்ணு உண்டு, அம்பாளுக்கும் மூணு கண்ணு உண்டு, பிள்ளையாருக்கும் மூணு கண்ணு உண்டு, கணபதி ஸ்துதியிலே அது வரும். சுப்பிரமணியனுக்கும் மூணு கண்ணு உண்டு. பார்த்தா பரமேஸ்வர ஸ்வரூபம் தான் எல்லாம். சிவனோட அன்போட மேனிபெஸ்டேஷன் தான் இவெல்லாம். பிள்ளையார் ஸ்துதிக்கிற போது பகவத் ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறா, சிவ பிரேம பிண்டம் பஜே வக்ரதுண்டம் அப்படின்னு. என்ன வார்த்தை பாருங்க, சிவ பிரேம பிண்டம் பஜே வக்ரதுண்டம் அப்படின்னு. அந்த வார்த்தையிலேயே அந்த பிரேம இருக்கு. சிவ பிரேம பிண்டம் பஜே வக்ரதுண்டம். பரமேஸ்வரனோட பிரேமை இருக்கே, அந்த பிரேமையே தான் அந்த உருவத்துல இருக்கு. ஒரு சாதாரண கிரகஸ்தாளுக்கு கூட குழந்தைகள்னாக்கா, முதல் குழந்தையில ஒரு ஹாஃப் பிரியம், செகண்ட் குழந்தையில இன்னொரு ஹாஃப் பிரியம், இன்னொரு குழந்தை வந்து அதுலயும் இன்னொரு, அப்படியா பிரியம் வருது இல்லையா? ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு பத்து குழந்தை பிறந்தா பத்து குழந்தை ஒரே மாதிரி அன்பு வருது இல்லையா? அதுதான் அத்வைதம். ஞானிக்கு எப்படி அது வந்து சிவன்கிட்டையும், உங்களுக்கு சில பேர்லாம் கேட்கற, எப்படி சிவன்கிட்டையும் விஷ்ணுகிட்டையும் ஒரே மாதிரி புரியும்? ஏன்பா, ஒரு அப்பா அம்மாவுக்கு பத்து குழந்தைகள் பிறந்தா பத்து குழந்தைகள்ட்ட ஒரே மாதிரி புரியும் வச்சுருக்கிற போது, ஒரு ஞானிக்கு சிவன்கிட்டையும் விஷ்ணுகிட்டையும் ஒரே மாதிரி புரியும் வச்சுக்க முடியாதா? பிரியம் ஒண்ணுதான், எந்த உருவத்துல வேணா இருக்கட்டும். இந்த பிள்ளை எப்படி இருக்கட்டும், நல்லா குண்டா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும், இன்னொரு குழந்தை அழகா இல்லாம இருக்கட்டும், எப்படி வேணுமா இருக்கட்டும், நம்மளோட சகுண சாகார ஈஸ்வர ஸ்வரூபம் இருக்கே, அது நம்மளை பார்த்துட்டாலே புரிஞ்சிடும். நம்ம லைஃப் பார்த்துட்டாலே, என்ன நம்ம கிட்ட எது இருக்கோ அதெல்லாம், அந்த பிண்டாண்டத்துல எது இருக்கோ அதெல்லாம் பிரம்மாண்டத்தில் இருக்கு. பிண்டாண்டத்துல வந்து ஒரு அம்மா இருக்கா அப்பா இருக்கா, பிரம்மாண்டத்துல ஒரு அம்மா அப்பா, அந்த பிரம்மாண்டத்துல இருக்கிற அம்மா அப்பாவோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் பிண்டாண்டத்துல தெரியறது. அதுதான் ஈஸ்வரன் பேரு. பிரம்மாண்டத்தில் இருக்கிற தாய் தகப்பனோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த பிண்டாண்டத்தில் இருக்கிற தாயின் தகப்பனும். அப்ப இங்கேயே வந்து நமக்கு குழந்தைகள் அப்படி இப்படின்னு ஒரு பிரியம்னு வரப்போகுது. அந்த ஈஸ்வரனோட பிரேமை என்னமா இருக்கணும்? அவ ரெண்டு பேரும் பரஸ்பராசிலிஷ்ட வபுர்தராபியாம், ரெண்டு பேரும் அப்படி ஆலிங்கனம் பண்ணி சேர்ந்திருக்கணும். கலாபியாம் சூடாலங்கிருத சசி கலாபியாம், ரெண்டு பேரும் சசிகலை தலையில வச்சுருக்கா. நிஜ தபலாபியாம், அவாவாளுடைய தபஸினால அவாவாள் பலமானவா. ஒருவர் தவத்துக்கு ஒருவர் பலனாக இருவர் சேர்ந்த உருவம். ஒரே தமிழா போயிடுது. ஒருவர் தவத்துக்கு ஒருவர் பலனாக இருவர் சேர்ந்த ஓர் உருவம். பரஸ்பர தபசம்பத் பலாயித பரஸ்பர. மல்லிகார்ஜுனும் யாரோ காளிதாச குமார சம்பவம், இந்த குமார சம்பவத்துக்கு வியாக்கியானம் எழுதுற போது வர ஸ்லோகம் இது. பார்வதி பரமேஸ்வரால் எப்படின்னாக்கா, சிவனோட தபஸோட பலம் அம்பாள், அம்பாளோட தபஸோட பலம் பரமேஸ்வரன். பரஸ்பர தபஸ் சம்பத்
பலாயித பரஸ்பரவு பரமேஸ்வரஸ்ய தம்பஸ் தபசா பலாயிதா பரமேஸ்வரி பரமேஸ்வர்யாஹ தபசா பலாயிதா பரமேஸ்வரஹ ஏவம் பரஸ்பர தபஸ் சம்பத் பலாயித பரஸ்பரவு. இப்படி இருவர் தவத்துக்கு பலமாகி ஏகமா நிற்கக்கூடின மூர்த்தி நிற்கக்கூடின அப்படி நிக்கிறதுனால காளிதாசன் வந்து குமார சம்பவத்தில் சொல்றார், சிவன் வந்து கங்கா தீரத்தில் தபம் பண்றார், முன்னால அக்னி ஆதானம் பண்ணி உட்கார்ந்து இருக்கார், எதுக்கு தபஸ் பண்றார், கேனாபி காமேன தபசாரா, எதுக்கோ தபஸ் பண்ணார். அவரை சொல்லி விட்டதுனால வந்ததாக்க கதாபாத்திரம். பரஸ்பர தபஸ் சம்பத் பலாயுத பரஸ்பரம். இந்த ஸ்லோகம் பார்த்தோம்னா இதை தொடர்ந்து நாம இத நாளைக்கு திருப்பி பார்ப்போம். கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜ தப பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் பவது மே சிவாபியாம். அந்த சப்தமே மங்களம். சிவ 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 சிவ. அதுல கொஞ்சம் கூட பிசிர் இல்லாத மந்திரம், ஃப்ரிக்ஷனே இல்லை. ராம அப்படின்னா அது ஃப்ரிக்ஷன், அது நெருப்பு. அதனால்தான் சிவநாமத்தை ஜபம் பண்ணின அப்புறம்தான் ராமநாமத்தை ஜபம் பண்ணணும்னு சொல்றது வழக்கம். என்னக்கா அது ராமன்னா இந்த அயோத்தியா ராமன் இல்ல, வால்மீகி ராமாயணத்துல ராமன் இல்ல, ராமன்கிறது பரமாத்ம வாச்சி சப்தம், அது ராமாயணத்துக்கு முன்னாலேயும் உண்டு. அதனால்தான் ராமனுக்கு பரசுராமன் ராமனுக்கு முன்னாலேயே பிறந்தவர் இல்லையா, அவருக்கு ராமன் தான் பேரு. அதனால ராம அப்படின்னா ஆத்மான்னு அர்த்தம். அது நம்ம அயோத்தியா ராமன் கிட்ட கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அந்த ராம சப்தம் அப்படி நெருப்பா இருக்கிறது இருக்குதுல இல்லையா. சில வேத மந்திரங்களுக்குள்ள அப்படி பீஜாட்சரம் இருக்கும். சன்னோ மித்ரஷம் வருண சன்னோ பவத்வர்யமா சன்ன இந்திரோ ப்ருஹஸ்பதி சன்னோ விஷ்ணு ருக்ரம நமோ பிரம்மணே. எப்படி பாருங்க அந்த மந்திரம் புகுறாவும் பார்த்தேன், உடம்பெல்லாம் நெருப்பாயிடும். அந்த ராமநாம சிவ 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 சீதளம் குளிர்மை சீதளம் அதிசீதள பரமசிவம் அப்படின்னு ஸ்துதி. அதிசீதளம் குளிர்மை சிவாபியாம் அஸ்தோக திரிபுவன சிவாபியாம் ஹிருதி புனர் புனர்பவாபியாம் ஆனந்த ஸ்புரதனுபவாபியாம் நதிஹி இயம். அப்படி அந்த பரமேஸ்வரனையும் அம்பாளையுமா சேர்ந்து ஸ்துதி பண்ணிட்டு நாம இந்த சிவானந்த லஹரிங்கிற இந்த அமிர்தத்தை தொடங்கியிருக்கோம். தொடர்ந்து நாளைக்கு சாயங்காலத்தில் இதே சமயம் தொடர்ந்து பார்ப்போம். பாலாபனம் கிரீட்டம் பாலநேத்ராட்சிஷாதக்த பஞ்சேஷு கீட்டம் சூலாஹதாராதிகூட்டம் சுத்தமர்தேந்து சூடம் பஜே மார்க்கபந்தும் சம்போ மகாதேவதேவாம் சிவ சம்போ மகாதேவதேவேஷம்போம் சம்போ மகாதேவதேவாம் அங்கே விராஜத் புஜங்கம் அப்ரகங்காதரங்காபிராமோத்தமாங்கம் ஓங்காரவாடி குரங்கம் சித்தசம்சேவிதாங்கிரிம் பஜே மார்க்கபந்தும் சம்போ மகாதேவதேவாம் சிவ சம்போ மகாதேவதேவேஷம்போ சம்போ மகாதேவதேவாம் கந்தர்ப்பதர்ப்பக்னமீஷம்
காலகண்டம் மகேஷம் மகாவ்யோமகேஷம் குந்தாபதந்தம் சுரேஷம் கோடி சூரிய பிரகாசம் பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவதேவா சிவ சம்போ மகாதேவதேவேஷ சம்போ சம்போ மகாதேவதேவா மந்தாரபூதேருதாரம் மந்தராகேந்திரசாரம் மகாசௌரியதூரம் சிந்தூரதூர பிரச்சாரம் சிந்துராஜாதிதீரம் பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவதேவா சிவ சம்போ மகாதேவதேவேஷ சம்போ சம்போ மகாதேவதேவா நித்யம் சிதானந்த ரூபம் நின்ஹுதாசேஷ லோகேஷ வைரி பிரதாபம் கார்த்தஸ்வராகேந்திர சாபம் கிருத்திவாசம் பஜே திவ்ய சன்மார்க்க பந்தும் சம்போ மகாதேவதேவ சிவ சம்போ மகாதேவதேவேஷ சம்போ சம்போ மகாதேவதேவா சம்போ மகாதேவதேவா யதோ மமாத்மா பவசி த்வமேவ ததோ ந வாச்யம் மம கிஞ்சித் அஸ்தி யதா தவேஷ்டம் குரு மாம் ததைவ த்வாம் ஆத்மநாதம் ரமணம் பஜாமி ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ.